हरे कृष्णा डिवोटी से एक मंगलाचरण यार वासी करके पढ़ रही हूँ हैंड रेस पढ़ना हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ் லெவல் 1ல இருக்கோம். அதுல நம்ம இன்னைக்கு 16th சாப்டர் நம்ம பார்க்க போறோம். பகவத்கீதையில மொத்தம் 18 அத்தியாயங்கள். அதுல நம்ம 16வது அத்தியாயம் நம்ம நல்லபடியா பார்க்க போறோம். பகவானோட அனுகிரகத்துல வாழ்க்கையின் வழிகாட்டி பகவான் நமக்காக கொடுத்த உபதேசங்கள், அதுல ஞான யோகம் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு 16வது அத்தியாயம் தெய்வாசுர சம்பந்த விபாக யோகம் அப்படின்றது. தெய்வீக மற்றும் அரக்கு இயல்புகள், அசுர இயல்புகள் அப்படின்றது. தெய்வீகமான இயல்பு உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, அசுர இயல்புகள் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க அடையும் இலக்கு என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். பொதுவா வந்துட்டு எதுல இருந்து வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, 11வது அத்தியாயத்துல ஆத்மா இந்த முக்குணங்களோட சம்பந்தப்படும் போது இந்த ஜட இயற்கையில என்ன ஆகுது, சம்பந்தப்படும் போது அது கர்மங்களை சம்பாதிக்குது. குணங்களுக்கு ஏற்ற செயல்கள் செஞ்சு அந்த கர்மங்களை சம்பாதிக்குது. அந்த கர்ம பலனை அனுபவிக்கிறதுக்காக, அந்த கர்மாவை செய்யறோம், நம்ம கர்ம பலனை அனுபவிக்கிறதுக்காக நம்ம இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில் நம்ம அகப்பட்டுக்கிறோம் அப்படின்றத பார்க்கிறோம். இந்த முக்குணங்களே, இந்த ஜட இயற்கை முக்குணங்களானதுதான், இது தாண்டி வேற எதுவும் கிடையாது. இந்த ஜட இயற்கையை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம்னும் போது அது சுத்த சத்துவகுணம், பகவானுக்கு பக்தி பண்றது, இந்த விஷயங்கள்லாம். இந்த ஜட இயற்கைன்னா முக்குணங்கள் தான், இது தாண்டி வேற ஏதாவது இருக்கான்னா கிடையாது. அப்ப நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் இந்த முக்குணங்கள்ல தான் செய்வோம். அதனால நம்ம கண்டிப்பா ஒண்ணு நல்லது செய்வோம், ஒண்ணு கெட்டது செய்வோம், ஒண்ணு சொல்லாம செய்வோம், அப்ப மேலும் கீழும் போவோம் அப்படின்ற பார்த்தோம் இல்லைங்களா. சோ அந்த வகையில 14வது அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம் இந்த முக்குணங்கள், அது டெஸ்டினேஷன் என்ன அப்படின்றது. பொதுவாக இது வந்து கிட்ஸுக்கு சொல்ற ஒரு கிட்ஸ் கிளாஸ்க்கு சொல்ற ஒரு விஷயம் தான் இது. ஜேஜிஓ கான்செப்ட் அப்படின்னு வந்துட்டு சொல்லிக் கொடுப்போம். என்ன அப்படின்னா, குட் இன் குட் அவுட் அப்படின்றது. அதாவது இந்த ஐடி ஃபீல்ட்ல வந்து கார்பேஜ் இன் கார்பேஜ் அவுட்னு சொல்லுவாங்க. குட் இன் குட் அவுட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அப்படின்னா, நம்ம என்னென்ன விஷயங்கள் நம்ம வந்துட்டு புலன்களால மனதால சேகரிக்கிறோமோ அந்த விஷயங்கள் தான் நமக்கு இருந்து வெளிப்படும் அப்படின்றது. இப்ப இது ஒரு உதாரணமாவே சொல்லலாம். இப்போ ஒரு குழந்தைலாம், இப்ப சின்ன சின்ன குழந்தைங்க பிறந்து உடனேவே இப்பெல்லாம் ரொம்பலாம் காலம்லாம் இல்லை, ஆரம்பத்துல இருந்து அதுங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த குட்டி பிள்ளைங்களாம் அப்படி டிவியே பார்த்துட்டு இருப்பாங்க இல்லைங்களா. அப்பா அம்மா வந்துட்டு அவங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டிவியில வந்துட்டு ஏதாவது மொபைல்ல டிவியில போட்டு கொடுத்துடுறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க புலன்களை வச்சு ரொம்ப ஷார்ப்பா இருக்கும் இல்லைங்களா. ஒரு 5 வயசு வரைக்கும் எல்லாத்தையும் ரொம்ப சீக்கிரமா கிரகிச்சுப்பாங்களாம். நிறைய லாங்குவேஜஸ் நிறைய எல்லாம் அவங்களால கத்துக்க முடியுங்களாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஷார்ப்பா இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த மாதிரி டிவியில கொடுக்கறது என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, எதுவுமே ஒரு ஒரு ஆன்மீக விஷயமா இருக்காது இல்லைங்களா. நல்ல விஷயமா இருக்காது. தவறான வார்த்தைகள் பேசுறது, அப்புறம் வந்துட்டு தவறான செயல்களை காமிக்கிறது, வன்முறையில ஈடுபடுறது, இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப சகஜமா பெரியவங்களை மரியாதை இல்லாம பேசுறது, அதெல்லாம் ரொம்ப சகஜமா காமிப்பாங்க. அந்த குழந்தைக்கு இதெல்லாம் தெரியாது இல்லைங்களா, இதெல்லாம் தப்புன்னு. அது என்ன பண்ணிக்கோ, இதுதான் செய்யணும், அவ்வளவுதான் அதுக்கு தெரிஞ்சது, இப்படிதான் இருக்கணும் அப்படின்றது அது கத்துக்குது இல்லைங்களா. சோ அந்த மாதிரி விஷயங்கள், தவறான வார்த்தைகள், பெரியவங்களை மரியாதை இல்லாம பேசுறது, அதுக்கப்புறம் தவறான செயல்கள், அப்புறம் வன்முறைகள்ல ஷூட் பண்றது, குத்துறது கத்தியால, இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு அது வித்தியாசமா தவறுன்னு தெரியாது, அதுதான் இயல்புன்ற மாதிரி அவங்க மனசுல பதிஞ்சிடுது. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் சொல் பேச்சு கேட்கலன்னு வருத்தப்படுறோம் இல்லைங்களா. அப்ப இதுல என்ன நம்மளுக்கு தெரியுது, வாட் கம்ஸ் இன் தட் கம்ஸ் அவுட், அதுதான் இல்லைங்களா. சோ அதனால எப்பயுமே இது குழந்தைங்க பெரியவங்க இல்ல, நம்ம வந்துட்டு இப்ப நிறைய இந்த ஆன்மீக விஷயங்கள்லாம் நம்ம புலன்களையும் மனதையும் வந்து எப்பயும் பகவான் மேலேயே நம்ம சம்மந்தப்படுத்த நம்ம கிட்ட என்ன வரும், பக்தி வெளிப்படும் அப்படின்றது. அந்த வகையில வந்துட்டு எதனால ப்ரைடு வருது அப்படின்னு பார்த்தோம்னா, 6 விஷயங்கள் சொல்லுவாங்க. வந்துட்டு நிறைய பணம் இருந்தது, வெல்த் நிறைய இருந்ததுன்னா, அப்புறம் அழகு அதிகமா இருந்ததுன்னா, நாலேஜ் நல்ல படிச்சிருந்தாங்க, நாலேஜா இருந்தாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்து நல்ல குலத்தில் பிறந்திருந்தா, நல்ல நல்ல ஒரு நல்ல ஒரு பேர் உள்ள குலத்துல ஃபேமிலியில பிறந்திருந்தா, அப்புறம் நிறைய தான தர்மங்கள் இதெல்லாம் பண்ணா, அப்புறம் எப்பயுமே இளமையா இருந்தா சரிங்களா. பார்த்து சிலவங்க பார்த்தா ஒரு 60 வயசு 50 வயசு இருக்கும், ஆனா அப்படி தெரியாது
ரொம்ப இளமையாவே தான் இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரிலாம் இருக்கும்போது என்ன வரும் அப்படின்னா அது ப்ரைடு வரும். அப்ப என்ன இயல்பு வரும்? அசுர இயல்புகள் வரும் இல்லைங்களா? அந்த வகையில இதுல இருந்து நம்ம வந்துட்டு வெளியில வரணும். இந்த ஃபால்ஸ் ப்ரைட் அப்படின்றது இந்த 6 விஷயங்கள் தான் காரணமா பொதுவா இருக்கும். அப்ப இந்த 6 விஷயங்கள்ல நம்ம வந்துட்டு எப்படி யோசிக்கணும்? ஃபால்ஸ் ப்ரைட் வராம இருந்ததுன்னா, இப்ப வெல்த் அப்படின்றது பார்த்தோம்னா, எப்பயுமே பணக்காரங்களா தான் இருப்போம்னா கிடையாது இல்லைங்களா? சுக்ருத்தி இருக்கிற வரைக்கும் பணம் இருக்கும். அந்த பலன் தீர்ந்ததும் அது நம்மள விட்டு போயிடும் இல்லைங்களா? இல்லைன்னா வந்துட்டு நம்ம கிட்ட சுக்ருத்தி நிறையவே இருந்தா கடைசி வரைக்கும் வரும். டிபெண்ட்ஸ் தான் அது. எப்பயுமே நிச்சயமா பணக்காரங்களா இருந்தாங்கன்றதும் கிடையாது இல்லைங்களா? அந்த ஒரு நிலைப்பாடுல. அப்ப அது வந்து நம்மளோட கட்டுப்பாட்டுல இல்ல. இந்த 6மே நம்ம கட்டுப்பாட்டுல இருக்காது. எந்த குலத்துல பிறக்கிறோன்றது நம்மளுக்கு தெரியுமா? தெரியாது. அது வந்துட்டு இயல்பா நம்மளோட சுக்ருத்தினால வர்றது. பகவானோட அனுகிரகத்துல. அதே மாதிரி நாலேட்ஜ், இன்டெலிஜென்ஸ் பகவான் குடுக்கறது. அதே மாதிரி நல்ல தானம், தர்மம், யாகம் இதெல்லாமே நம்ம பண்றோம்னா, அதுக்கான பலத்தையும் நம்மளுக்கு பகவான் தான் குடுக்குறாங்க. அந்த எண்ணத்தையும் அது மாதிரி அழகா இருக்கிறது அப்படின்றது, என்னைக்கு இளமையா இருக்கிறது, எதுவுமே நம்ம கையில நம்மளோட டெசிஷன்ல அதை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்ன்றது கிடையாது. அப்படி நம்மளோட விருப்பப்படி தான் எல்லாமே நடக்கணும்னா, எல்லாருமே இதெல்லாம் நிறைய வச்சிருப்போம் இல்லைங்களா? ஆனா இதெல்லாம் வந்து இயல்பா நம்மளுக்கு கிடைக்கிறது தான். ஆனா அதனால இதுல இருந்து நம்ம ரொம்ப ப்ரைட் அந்த இந்த ப்ரைடுன்றது வரும்போது என்ன ஆயிடும், இங்க நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? தெய்வீக மற்றும் அரக்க இயல்புகள் அப்படின்னு அந்த ப்ரைட்ல இருந்து என்ன ஆயிடும் அப்படின்னா, இந்த அசுர இயல்புகள் வெளியில வர ஆரம்பிச்சிடும். அதனால இந்த விஷயங்கள் எது நம்ம கிட்ட இருந்தாலும் அது நம்மளோட விஷயத்தால நம்மளோட முயற்சினால கிடையாது. நமக்கு அந்த சுக்கிரத்து இருக்கு, பகவானோட அனுகிரகம் இருக்கு. அதனால நம்மளுக்கு அது கிடைக்குது. அப்படின்னு நிரந்தரமா இது நம்ம கூட இருக்க போதுன்னா அதுவும் கிடையாது இல்லைங்களா? சோ அதனால அதுல இருந்து வந்து நம்ம ப்ரைட் அப்படின்றத நம்ம எடுத்துடணும் அப்படின்றதையும் பொதுவாக அதெல்லாம் கிட்ஸ் கிளாஸ்க்கு சொல்றது 16th சாப்டர்ல. அது அப்படி இங்கேயும் வந்துட்டு அந்த காரணங்கள் என்னென்ன அப்படின்றது. புலன்களையும் மனதையும் நம்ம எப்படியும் பகவான் மேலே செலுத்தணும். அதே மாதிரி இந்த 6 விஷயங்கள்னால நம்மளுக்கு ப்ரைடு வரும். அந்த ப்ரைடுக்கு காரணம் நம்ம அதாவது அந்த 6 விஷயங்களுக்கு காரணம் நம்ம கிடையாது. அப்படின்றத நம்ம நினைக்கும் போது நம்மளுக்கு அந்த ஃபால்ஸ் ஈகோ அப்படின்னு நம்மளை விட்டு விலகிடும். அப்ப எப்படி இருக்கணும் அப்படின்னா, எங்கேருந்து நம்மளுக்கு வந்துட்டு பியூரிஃபிகேஷன் கிடைக்கணும்? எங்கேருந்தே நம்ம சரியா இருக்கணும் அப்படின்னா, நம்மளோட தாட்ஸ்ல இருந்தே சரியா இருக்கணும். எண்ணம், மனசுல அந்த எண்ண அலைகள் வருது இல்லையா? அந்த எண்ணத்துல இருந்து வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஒரு பியூரிஃபிகேஷன் சத்துவ குணத்துல அந்த எண்ணம் இருந்தது அப்படின்னா, கண்டிப்பா அதுக்கப்புறம் நம்மளோட தாட்ஸ், அதுக்கப்புறம் நம்மளோட வேர்ட்ஸ், அதுக்கப்புறம் நம்மளோட ஒர்க் ஆக்டிவிட்டிஸ், அது கர்மா. நம்மளோட எண்ணம், சொல், செயல் இது எல்லாமே என்னவாகும்? நல்ல நல்ல விஷயங்களா அமையும். அப்ப அந்த நல்ல விஷயங்கள் வந்து தாட்ஸ்ல இருந்தே ரஜகுணமா, தமோகுணமா, சத்துவகுணமா அப்படின்றத நம்ம அந்த எண்ணத்திலேயே நம்ம வந்துட்டு கவனிச்சு அதுலயே நம்ம என்ன பண்ணணும்? சரி பண்ணிட்டோம் அப்படின்னா, நம்மளோட சொல், செயல் எல்லாமே வந்துட்டு என்ன ஆயிடும்? நல்ல ஒரு பெர்ஃபெக்ஷனுக்கு வரும். அதாவது ஒரு நல்ல புனிதமான விஷயமாகும். அதுக்கப்புறம் அதுதான் நம்மள என்னவா காட்டும்? நம்மளோட கேரக்டரா காட்டும். இல்லைங்களா? ஸோ அந்த வகையில வந்துட்டு நம்ம என்ன பேசுறோம், நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம என்ன சொல்றோம், அதுதான் நம்மளோட கேரக்டரா வரும். ஸோ அந்த வகையில நம்ம எப்படி இருப்போம்? தெய்வீக இயல்பில் நம்ம இருப்போம் அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வருது. இல்லைங்களா? ஸோ அதனால என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, எங்க அத நம்ம சரி பண்ணணும், எப்படி நம்ம அந்த தெய்வீக இயல்பை நம்ம கிட்ட இருந்து எப்படி கொண்டு வரணும், இந்த அசுர இயல்புகளை நம்ம எப்படி அதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்றதான் இப்ப கொஞ்சம் இன்ஃபர்மேஷன்ஸ் தான் நம்ம பார்த்தோம். அந்த வகையில் இன்னைக்கு வந்து அத்தியாயம் 16 தெய்வாசுர சம்பந்த விபாக யோகம் பார்க்க போறோம். தெய்வீக மற்றும் அரக்க இயல்புகள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதனால குழந்தைங்க கிட்ட முக்கியமா வந்துட்டு டிவில அவங்கள என்கேஜ் பண்ணவே கூடாது. அவங்களுக்கு இந்த ஏஜ்ல அந்த 5 இயர்ஸ்க்குள்ளார நம்ம அவங்களை எப்படி மோல்ட் பண்றோமோ அதுதான் அவங்கள கொண்டு வரும் பின்னாடி. நல்ல நல்ல அப்பா அம்மாவுக்கு பகவத்கீதையை சொல்லி கொடுத்தாலே போதும். இதுல எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கு. என்ன சாப்பிடணும், எப்படி நம்ம லைஃப் ஸ்டைல் இருக்கணும், என்ன செயல்கள் செய்யணும், என்ன குணத்துல இருக்கணும் இல்லைங்களா? பகவான் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப யாரு பகவான், எப்படி பக்தி பண்ணணும் எல்லாத்தையும் அவங்களுக்கு நம்ம சின்ன வயசுல நம்ம சொல்லும் போது அவங்களுக்கு என்ன ஆகும்? அதையே அவங்க கேட்க கேட்க அவங்க நல்ல ஒரு மனிதனா அவங்க சமுதாயத்துக்கு வருவாங்க. அப்படி இல்லாம நம்ம இந்த தவறான விஷயத்த நம்ம சொல்லிட்டா அது அவங்க ரொம்ப இன்னசென்ட். அது தவறுன்னே தெரியாது. அதுதான் இயல்புன்னு அவங்க மனசுல ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அப்புறம் என்ன ஆயிடுவாங்க? அவங்களும் அந்த தவறான விஷயங்களை இயல்பா செய்ய ஆரம்பிச்சிருவாங்க இல்லைங்களா? சோ அதனால நம்ம வந்துட்டு எங்க ஜாக்கிரதையா இருக்கணும், குழந்தைகிட்டயுமே வந்து நல்ல நல்ல விஷயங்களை 5 வயது வரைக்கும் அவங்களுக்கு கண்டிப்பா நம்ம கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்றதாங்க. அந்த வகையில் நீங்க எல்லாருமே உங்களுக்கு யார் யாரெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச கிட்ஸ், உங்க வீட்டுல இருக்கிற கிட்ஸ் இருக்காங்க, அவங்க எல்லாருமே பகவத்கீதை கிளாஸ்ல அவசியம் ஜாயின் பண்ணி சொல்லுங்க. அதே மாதிரி உங்களோட பெரியவங்க, அதாவது வீட்டுல யாரும் பெரியவங்க பக்கத்துல நெய்பர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா, ஏன்னா பகவத்கீதை நம்ம சொல்லிக் கொடுக்கறதுனால ஒரு நல்ல ஒரு
பர்சனை நம்ம இந்த உலகத்துக்கு கொடுக்க முடியும். அதே மாதிரி ஆன்மீகத்திலயும் அவங்கள நல்ல முன்னேற்றத்தையும் நம்ம கொண்டு வர முடியும். அதனால ஒரு மனிதனுக்கு நம்ம இதை விட ஒரு நல்ல ஒரு கைங்கரியம் செய்யறோமா, ஒரு செயல் செய்யறோமா அப்படின்னா வேறு எதுவுமே இருக்க முடியாது. அதனாலதான் பகவத்கீதை கிளாஸஸ் நம்மளும் நல்லபடியா அட்டன் பண்ணணும், மற்றவங்களையும் அட்டன் பண்ண சொல்லணும். அது மாதிரி நம்ம நல்லபடியா புரிஞ்சுக்கவும் செய்யணும், அதை நம்ம வாழ்க்கையிலும் கொண்டு வரணும் அப்படின்றது அங்க முழுமையான புரிதல். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம தெய்வாசுர சம்பந்த விபாக யோகம் நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி மங்களாச்சரணம் வாசிச்சிடலாங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. माताजी। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। जय श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदादिकं। वन्देऽहं श्रीगुरुवे नमः। श्रीयुतपदकमलं श्रीगुरु वैष्णवांस श्रीरूपं साग्रजातं सगगणरघुनाथान्वितं तस्जीवं साद्वैत सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादाल सगगण ललिता श्री विशाखान्वितां सच। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेशे गोपिका कांता राधा कांता नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वर्षभानुसुते देवी प्रणामी हरिप्रिय। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिंधु च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो अवधान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरुवे गौरचंदिराय राधिकाय ततालये कृष्णाय कृष्ण भक्ताय भक्ताय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेषु शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा माता जी। हरे कृष्ण माताजी. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. प्रणाम। ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், நம்ம இன்னைக்கு 16வது அத்தியாயம் பார்க்க போறோம். நேற்றுக்கு 15வது அத்தியாயம் பார்த்தோம், புருஷோத்தம யோகம், வேதங்களில் ரகசிய பகுதி அப்படின்றத பார்த்தோம். இந்த தலைகீழா உள்ள அரச மரம் அதை நம்ம வெட்டணும், வீழ்த்தணும், அதுவும் ஆழமா பற்றுண்டு இருக்கிற விஷயம் இல்லைங்களா? அது நம்ம அதாவது இந்த ஜடவுலக சம்பந்தம் அது நம்ம விளக்கணும் அப்படின்னா நம்ம பற்றின்மை அப்படின்ற ஆயுதத்தால நம்ம அதை வீழ்த்தணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பகவான்கிட்ட சரணாகதி அடையணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம இந்த எப்படி நம்ம பகவான் அம்சத்துல இருக்கோம், ஆனா என்ன பண்றோம், இந்த சிரமங்களை நம்ம அனுபவிக்கிறோம். இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில இருந்து நம்ம எல்லாருமே சச்சிதானந்த ஸ்வரூபம் தான், ஆனா என்ன பண்றோம், இந்த கண்டிஷன் லைஃப்ல ஜட உலகத்துல நம்ம இருக்கோம். அதற்கு காரணம் என்னன்னா புலன்கள், மனம், இதோட சம்பந்தத்தால. சரிங்களா? இந்த 6 விஷயங்கள், இந்த 6 சென்சஸ்னாலே நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுட்டோம். ஏன்னா மனம், புலன்கள் இங்க என்ஜாய் பண்ணிட்டே இருக்கு இல்லைங்களா? ஃபால்ஸான என்ஜாய்மெண்ட்ஸ், உண்மையான சந்தோஷம் இல்ல, ஒரு லஸ்ட்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? பரமானந்தம் அப்படின்றத அனுபவிக்காது, சும்மா இங்க இருக்கிற ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்களை அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதனால நம்ம சிரமப்படுறோம் இருந்து வெளியில வர்றதுக்கு அப்படின்றது நம்ம பார்த்தோம். அப்புறம் சோல் எப்படி டிரான்ஸ்மைக்ரேட் ஆகுது அப்படின்றதையும் பார்த்தோம். காற்று நறுமணத்தை தாங்கி செல்வது போல
நம்ம என்ன பண்றோம், அந்த நம்மளோட கர்மா, ஆசைகள், இதெல்லாம் நம்ம குணங்கள் இதெல்லாம் நம்ம எடுத்துட்டு போறோம் ஸ்தூல சரீரத்துல எடுத்துட்டு போய் அடுத்த பிறகு அதுக்கேத்த மாதிரி நமக்கு கர்மத்துக்கு ஏத்த மாதிரி, ஆசைகளுக்கு ஏத்த மாதிரி, குணத்துக்கு ஏத்த மாதிரி நம்மளுக்கு ஒரு சரீரம் கிடைக்கும். இப்படியே வந்து பிறப்பிறப்பு சுழற்சி நம்ம ஈடுபட்டு இருக்கோம்ன்றத பார்த்தோம். அப்புறம் பகவானை பத்தி நம்ம பார்த்தோம். புருஷர்களில் உத்தமர் பகவான் அப்படின்றத பார்த்தோம். அவங்க எப்படிலாம் காக்குறாங்க அப்படின்றத பார்த்தோம். அறியப்பட வேண்டியவங்களே அவங்கதான். அவங்கள பத்தி யார் நல்லபடியா தெரிஞ்சுக்கிறோமோ முழுமையா நம்ம தெரிஞ்சுக்கிட்டவங்க அப்படின்றது பெர்ஃபெக்ஷன் நம்மளோட நாலேஜ்ல இருக்குன்றது. அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்புறம் நம்ம பகவானை நல்லபடியா பக்தி பண்ணி நம்ம பகவானை அடைவோம் அப்படின்றத நம்ம பார்த்தோம் புருஷோத்தம யோகத்துல. இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 16 பார்க்க போறோம். தெய்வீக அசுர இயல்புகள் என்னென்ன. ஏன்னா அந்த அரச மரம் பார்த்தோம் இல்லைங்களா, அதுல நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தோம். செழிப்பா இருக்கிறதுக்கு காரணம் என்ன, இந்த முக்குணங்கள். அந்த முக்குணங்களோட சம்மந்தப்படுறதுனால நிறைய செயல்கள் செய்வோம் இல்லைங்களா. அதனால என்ன ஆகுது, பயஸ் ஆக்டிவிட்டி, impulse ஆக்டிவிட்டி, சென்ஸ் கிராட்டிபிகேஷன் இதெல்லாம் நல்லபடியா நடந்துட்டு இருக்கு. அப்போ அது என்ன மாதிரி செயல்கள்லாம் இந்த ஜட உலகத்துல நடக்குது அப்படின்னா, தெய்வீக இயல்புகள், அசுர இயல்புகள், அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு அத்தியாயத்துல பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா துர்கா மாதாஜி. 16.1-3 ஸ்லோகம் மாதாஜி. हरे कृष्णा माताजी। जय श्री कनन माताजी। हरे कृष्णा। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी। प्रणाम माताजी। प्रणाम माताजी। ओम श्री कृष्ण परमात्मने नमः। श्रीमद् भगवद गीता अथ षोडशोऽध्यायः दैवासुर संपद्विभाग योगः। श्री भगवानुवाच अभयं सत्त्वसंशुद्धे ज्ञानयोग विवस्थितिः दानं तमश्च यज्ञश्च स्वाध्यायस्तव आर्जवम् अहिंसा सत्यमक्रोधस्त्यागशान्तिरभैषुणम् तया भूतेष्वलोलुप्त्वम् मार्तवं ह्रीरचापलम् तेजस्समाकृति शौचम् अद्रोहो नातिमानिता भवन्ति सम्पदं दैवीम् அபிசாதஸ்ய பாரதா. புருஷோத்தமனான முழுமுதல் கடவுள் கூறினார், அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அகிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, உறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசியிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. இப்ப புருஷோத்தமனான முதல் கடவுள் நம்மளுக்கு பகவான் என்ன குறிப்பிடுறாங்க, உபதேசம் கொடுக்குறாங்கன்னா தெய்வீக இயல்புகளை பத்தி நமக்கு கொடுக்குறாங்கன்றத பார்க்கிறோம். சரிங்களா. நிறைய நமக்கு என்னென்ன நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம என்ன குணத்துல இருக்கணும் அப்படின்றத இந்த ஞான யோகத்துல நல்லபடியா நமக்கு கொடுக்குறாங்க. 12வது அத்தியாயம் பக்தி யோகத்துல இருந்து எனக்கு பிரியமானவன் அப்படின்றதுல இருந்து ஆரம்பிச்சு 13வது அத்தியாயம் 16வது அத்தியாயத்துல எல்லாத்துலயும் நம்மளுக்கு என்ன கொடுக்குறாங்க, எப்படிலாம் இருக்கணும் அப்படின்றத ரொம்ப அழகா நமக்கு உபதேசம் கொடுக்குறாங்க. அந்த வகையில அச்சமின்மை அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். பக்தி அப்படின்ற மார்க்கத்துல வரவங்களுக்கு பயம் அப்படின்றது இருக்காது. பயம்ன்றது எதோட அடையாளம்னு, இந்த ஜட உலகத்தோட அடையாளம் தான் பயம் அப்படின்றது. கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்ற என்ன நடக்குமோ அப்படின்றதுல இந்த ஜட உலக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தான். ஆத்மான்றது என்னைக்கும் அழியாதது இல்லைங்களா, நித்தியமானது. அப்போ ஆத்மாவுக்கு பயம் அப்படின்றதுலாம் ஒண்ணுமே எதுவுமே ஆபத்தே வராது இல்லைங்களா. ஆத்மாவை பொறுத்த வரைக்கும் எப்பயும் இருக்க போறது பகவானே அது பக்தி பண்ணி மகிழ்ச்சியோட பரமானந்த நிலையில இருக்க போறது. அப்ப பயம்ன்றது ஆத்மாவுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம். அந்த வகையில யார் ஒருத்தவங்க நல்லபடியா பக்தி பண்றாங்களோ தெய்வீக இயல்புல உள்ளவங்க பயம்ன்றது இல்லாம இருப்பாங்க. பிரகலாத் மகாராஜன் தான் அதற்கு உதாரணம். அதனாலதான் அவங்க என்ன பண்ணவே இல்லை, எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அவங்க எங்கேயுமே மனம் தளரவே இல்லை, பயப்படவே இல்லை இல்லைங்களா. அவங்கள நம்ம மிக சிறந்த உதாரணமா அவங்களோட பாஸ்ட் டைம்ஸ்ல நம்ம பாக்குறோம். அப்ப ஆத்ம நிலையில நமக்கு என்னைக்கும் பயம்ன்றது இருக்காது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரீரம் சார்ந்த விஷயங்கள்ல தான் நமக்கு பயம்ன்றது ஏற்படும். அப்ப தெய்வீகமான நிலைப்பாட்டுல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, தெய்வீக இயல்புகள் உள்ளவங்க நல்லபடியா நாலேஜை கெயின் பண்ணிருப்பாங்க, பக்தியில சிறப்பா இருப்பாங்க. அதனால அவங்க கிட்ட அச்சம் அப்படின்றது இருக்காது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், நிறைய பிறவிகள்லாம் நம்ம எடுத்துட்டோம் இல்லைங்களா. நம்ம நிறைய பிறவிகள்லாம் எடுத்து நம்ம நிறைய கர்மங்கள்லாம் செஞ்சிருப்போம். அப்ப அதுல நம்மளுக்கு நிறைய என்ன தெரிஞ்சோ தெரியாமலோ தவறுகள் பண்ணி அதற்கான பாவ விளைவுகள்லாம் நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி அனர்த்தங்கள் நம்மளோட
இதயத்திலயும் இருக்கும் இல்லைங்களா? காம, லோப, மோக, மதம், ஆச்சரியம் இதெல்லாம். அப்ப இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம தூய்மைப்படுத்தணும். அந்த தெய்வீக இயல்பு உள்ளவங்க தூய்மைப்படுத்துவாங்க. அந்த மனதை எப்பயும் தூய்மையா வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க அப்படி நம்ம பாக்குறோம். எப்படி பகவானை வழிபடுதல், அப்புறம் யாகம், தானம், தவம் இதெல்லாம் செய்யறது, இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சிட்டு இருப்பாங்க. சரிங்களா? அதனால தன்னிலை தூய்மைப்படுத்துதல் அந்த ஒரு நிலையில இருப்பாங்க. ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், எப்பயுமே நம்மளோட வேதங்களை நல்லபடியா தெரிஞ்சுக்கிறதுல அவங்களுக்கு ரொம்பவே விருப்பம் இருக்கும் அப்படின்றதுதான். நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? 4 வகையான மக்கள்ல இன்கிசிட்டிவ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? யார் வந்து பக்தி மார்க்கத்துக்கு வருவாங்கன்றதுல 4 வகையால மனிதர்கள்ல கேள்வி உடையவர்கள் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நிறைய ஆன்மீக சார்ந்தமா கேள்வி எல்லாம் கேட்டு அதுல நம்மளோட நாலேஜ் நல்லபடியா கெயின் பண்ணிப்பாங்க அப்படின்றத பார்க்கிறோம். தானம், நிறைய தானம், தன் கிட்ட உள்ளது எல்லாத்தையும் தானம் கொடுப்பாங்க. சுய கட்டுப்பாடோட இருப்பாங்க. ஜட உலகத்துல இருந்து விலகி இருப்பாங்க. யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், ஸ்கிரிப்சர்ஸ் அதெல்லாம் நல்லா தெரிஞ்சுப்பாங்க. தவம், அந்தந்த யுகத்துக்கு ஏற்ற தவத்தை நல்லபடியா அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. கலியுகத்துல நம்ம சாண்டிங் பண்ணணும் அப்படின்றதுதான் இல்லைங்களா? அது மாதிரி தபஸ்ய வாழ்க்கை அப்படின்றத நம்மளோட மனிதர்களுக்கான வாழ்க்கைன்றது தபஸ்ய வாழ்க்கை தான். பசு பட்சிகளுக்கு தான் அது விருப்பப்படி அது சென்ஸ் கிராட்டிபிகேஷன் பண்ணிக்கும். ஆனா மனிதர்களுக்குன்னும் போதே அது வந்து ஒரு ரெகுலேட்டட் லைஃப் தான். அந்த வகையில தவம் அப்படின்றது இயல்பாவே மனித வாழ்க்கையில் இருக்க வேண்டியது. அது தெய்வீக இயல்பு உள்ளவங்க கடைபிடிப்பாங்க. எளிமையா இருக்கிறது, எண்ணத்தின் அளவுல, செயலின் அளவுல, சொல்லின் அளவுல எளிமையா இருக்கிறது. அஹிம்சை, யாரையும் துன்புறுத்தாம இருக்கிறது. வாய்மை, உண்மையை பேசுறது. கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை. ஏன்னா கோபம் தான் நம்ம 2வது அத்தியாயத்துல பார்த்துட்டோம் இல்லைங்களா? கோபப்படுறதுனால நம்மளுக்கு என்ன ஏற்பட்டுரும்? வீழ்ச்சி ஏற்பட்டுரும் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? அதனால கோபத்துல இருக்கும்போது நம்மளுக்கு மனம் என்ன ஆயிடும்? இதாயிடும், மாற்றம் அடைஞ்சிடும். அப்ப தவறான வார்த்தை, தவறான செயல்கள், அடுத்தவங்களுக்கு துன்புறுத்துறது இதுதான் நம்ம பண்ணுவோம். அப்போ அதனால நம்மளுக்கு தவறான கர்ம வந்து சேர்ந்துடும். அதனால நம்மளுக்கு கஷ்டம் ஏற்படும். அதனால கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை. அதுக்கப்புறம் துறவு, மனதின் அளவுல துறவு. இந்த ஜட உலக விஷயங்கள்ல இருந்து துறவு. ஆனா அதுக்காக கடமையை செய்யாம இருக்கணுமானா அப்படி இல்லை, கடமையை செய்யணும். ஆனா இந்த ஜட புலன் பொருட்கள்ல இருந்து நம்மள விலக்கி வச்சுக்கிறது. சாந்தி, எப்பயும் மனது அமைதியோட இருக்கிறது. குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. நிறைய விஷயங்கள் தவறான விஷயங்கள் இதுல இருந்தா வந்துடும் இல்லைங்களா? நம்ம வந்துட்டு அந்த டிஸ்கிரிமினேட் பண்ணும்போது யார்கிட்டயாவது நம்ம ஃபால்ட் கண்டுபிடிச்சோம், குற்றம் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அதற்கப்புறம் அந்த உறவு என்ன ஆகாது? தழிச்சு இருக்காது இல்லைங்களா? அதுல வந்துட்டு நம்ம விரோதம் தான் அதுல வந்துடும். அப்ப நம்ம அவங்களுக்கு நமக்கு என்ன ஏற்பட்டணும்? தவறான உறவு. அப்ப கஷ்டமான, அதாவது விரோதம் அப்படின்னாலே நல்ல செயல்கள்லாம் செஞ்சு போமோனா இல்லை இல்லைங்களா? அதனால நம்மளுக்கு பாவம் தான் வரும். ஸோ அதனால குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. ஏன்னா இதுல இருந்தும் எப்படி கோபத்துல இருந்து நிறைய தவறான விஷயங்கள் வருது, அது மாதிரி குற்றம் காண்பதுல இருந்தும் நமக்கு தவறான விஷயங்கள் தான் நமக்கு வாழ்க்கையில நடக்கும் அப்படின்றது. அதுவும் வந்துட்டு நிதாய் சேவனி மாதாஜி அது வந்து ரொம்ப நல்லபடியா சொல்லியிருப்பாங்க. பீகாக் இருக்கு இல்லைங்களா? அது வந்து இப்ப ரீசெண்டா கேட்டது. பீகாக் இருக்கு, நம்ம வந்துட்டு அதை வந்துட்டு அதோட குரல்ல நம்ம வந்துட்டு கவனிப்போமா, இல்ல அதோட தோகை ரொம்ப அழகா விரிச்சு டான்ஸ் ஆடுறத பார்ப்போமா அப்படின்னா, நம்ம எப்பயுமே பீகாக்னாலே நம்ம என்ன பண்ணுவோம்? அதோட இறகு ரொம்ப அழகா இருக்கு, அது அழகா டான்ஸ் ஆடும், அப்புறம் கிருஷ்ணரோட தலையில இருக்கும், திருமுடியில இருக்கும் அப்படின்னு தான் நம்ம யோசிப்போம் இல்லைங்களா? அதோட குரலை பத்தி ரொம்ப யோசிப்போம்னா கிடையாது. அதே மாதிரி ஒரு குயில் இருக்கு அப்படின்னா, குயில்னாலே அதோட குரல் தான் நமக்கு இனிமையா இருக்கும் அப்படின்னு தான் ஞாபகத்துக்கு வரும் இல்லைங்களா? அதே மாதிரி அது பார்க்கறதுக்கு கருப்பா இருக்கும் அப்படின்றத நம்ம யோசிப்போமா நிறையானா? கிடையாது இல்லைங்களா? அப்போ அதே மாதிரி எந்த ஒரு வஸ்துவை பார்த்தாலும், எந்த ஒரு மனிதரை பார்த்தாலும் அவங்க கிட்ட உள்ள அந்த நல்ல நல்ல விஷயங்களை நம்ம யோசிக்க யோசிக்க அந்த அந்த ஒரு குறையா இருந்த விஷயம் கூட நம்மளுக்கு ஞாபகம் வராம போயிடும். அப்ப நம்மளுக்கு என்ன ஏற்படாது? அந்த குறை வந்துட்டு நம்மளுக்கு பெருசா தெரியாது. அதனால நிறைய எப்பயுமே நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும், கொஞ்சம் அப்படியே ஷிஃப்ட் பண்ணிக்கணும். அந்த மாதிரி நம்ம பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து குற்றம் காண்பதில் விருப்பம் இல்லாம போயிடும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது வந்து ஒரு ஆன்மீகத்துல உள்ள ஒரு சத்துவகுணத்துல உள்ளவங்களோட இயல்பை நம்ம பாக்குறோம். எல்லா உயிர்களின் மீதும் கருணை, எல்லார்கிட்டையும் கருணையோட இருக்கிறது. பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை. பேராசை அப்படின்றதும் தவறான விஷயத்துல ஈடுபடும் இல்லைங்களா? இதற்கு வந்து நம்ம துரியோதனன் நம்ம பார்க்கலாம்.
அவங்களுக்கு வந்துட்டு ஆக்சுவலா வந்துட்டு ஹஸ்தினாபுரத்துல அவங்களுக்கு உரிமை இல்லை. யுதிஷ்டிர மகாராஜர் தான் ஆளணும். ஆனா என்ன பண்றாங்க, அவங்க ஹஸ்தினாபுரத்தையும் எடுத்துக்கணும், தானே பாண்டவர்களுக்கு எதுவுமே கொடுக்க கூடாது அப்படின்னு அவங்க வந்து நினைக்கிறாங்க இல்லைங்களா. அப்ப தன்னோடது கிடையாது ஹஸ்தினாபுரம்ன்றது, இந்திரபிரஸ்தமும் தன்னோடது கிடையாது. ஆனால் அது மேல அவங்க என்ன பண்ணாங்க, பேராசைப்படுறாங்க. அதனால அடுத்தடுத்து என்ன நடந்தது, திரௌபதி அம்மாவை கஷ்டப்படுத்தினாங்க, பாண்டவர்களை கஷ்டப்படுத்தினாங்க, கோபப்பட்டாங்க. அதனால என்னாச்சு, கஷ்டம் தான் வந்துச்சு இல்லைங்களா. அதனால பேராசையிலிருந்து விடுபட்டு இருக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். கண்ணியம், அப்புறம் வெட்கம், மன உறுதி. எப்பயும் நம்ம சத்துவகுணத்துல மன உறுதியோட இருக்கணும், பக்தியில மன உறுதியோட இருக்கணும். வீரம், இப்ப அச்சமின்மை, இந்த இது மன உறுதி, எப்பயும் நம்ம வந்துட்டு எளிமையா இருக்கணும் அப்படின்லாம் சொன்னதுக்கு அப்புறம் வீரம் அப்படின்றது இங்க பகவான் குறிப்பிடுறாங்க. ஏன்னா எப்பயுமே வந்துட்டு சாத்வீகமா இருக்காங்க, இவங்க வந்துட்டு எதுவுமே ரியாக்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்றது கிடையாது. எப்பயும் நம்ம வந்து எப்படி இருக்கணும், வீரத்தோட இருக்கணும். எங்க தேவைப்படுதோ நன்மைக்காக. இப்ப அர்ஜுனர் என்ன பண்றாங்க, போர் பண்றாங்க பகவானுக்காக இல்லைங்களா, தர்மத்துக்காக. அந்த மாதிரி நம்ம வீரத்தோட இருக்கணும். மன்னிக்கும் தன்மை, எப்பயுமே அம்பரீஷ் மகாராஜர் இல்லைங்களா, தன் மேல தவறே இல்லை, இருந்தாலும் துர்வாசர் வந்துட்டு அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கும்போது கூட அவங்க என்ன பண்ணல, மன்னிப்பு கேட்கறதுக்கு முன்னாடி அவங்கள மன்னிக்கிறாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. அது பரீட்சித் மகாராஜர், எல்லாருமே டிவோட்டிஸ் எல்லாரையும் பார்த்தோம்னா அந்த மன்னிக்கும் தன்மை வந்து நமக்கு நல்லபடியா தெரிய வரும். ஒரு ஒரு சின்ன ஒரு தவறு தான், ஆனா அதுக்கே வந்துட்டு மரணம்ன்ற அளவுக்கு பெரிய சாபத்தை கொடுத்து அந்த குழந்தைய கூட அவங்க என்ன பண்ணல, தண்டிக்கல, யார் மேலேயும் கோபப்படல. அதை அப்படியே அவங்க அக்செப்ட் பண்ணிட்டு என்ன பண்ணாங்க, சுகதேவ கோஸ்வாமிகிட்ட போயிட்டு பாகதம் கேட்டாங்கன்றதை பாக்குறோம். அப்ப மன்னிக்கும் தன்மை, தைரியம், அதே மாதிரி தைரியத்தோட இருக்கிறது. இந்த தைரியம், ஸ்ட்ரெஸ் இல்லாம இருக்கிறது, இதெல்லாம் வந்துட்டு ஆன்மீகத்துல இருந்தாதான் முடியும். இந்த ஜட உலகத்துல இருந்துட்டு இருந்தோம்னா நமக்கு அதெல்லாம் வந்துட்டு அவ்வளவா வராது. தைரியம்ன்றது தெய்வீக இயல்பு சரிங்களா. அதுக்கப்புறம் தூய்மை, மனதளவுல, உடல் அளவுல, சொல்லளவுல தூய்மையா இருக்கிறது. பொறாமையின்மை, இது பகவான் எங்கேயுமே நமக்கு வந்துட்டு இதையும் வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க இல்லைங்களா. இதுவும் வந்துட்டு மற்ற தவறுகளுக்கெல்லாம் ஒரு காரண புள்ளி ஆயிடும். மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல், மத்தவங்க நம்மளை வந்துட்டு பிரைஸ் பண்ணணும் அப்படின்றது இல்லாம நம்மளோட கடமைகளை நம்ம நல்லபடியா செய்யறது. நம்ம மத்தவங்கள நம்ம எவ்வளவுக்கு மத்தவங்க நம்மள வந்துட்டு பிரைஸ் பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதை வந்து நம்ம மத்தவங்களை பிரைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாலும் அது வந்துட்டு ஆத்மா செய்யும்போது நமக்கு அந்த குணம் வந்து நம்மள்ட்ட இருந்து போயிடும். அப்ப மரியாதை எதிர்பார்க்காமல் இருக்கு ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனை தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த விஷயங்கள் இந்த ஒரு ஸ்லோகம், இந்த 3 ஸ்லோகம், இதுல உள்ள விஷயங்களை ஒன்னுத்தையும் நம்ம முடிஞ்ச வரைக்கும் லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னா அந்த ரஜோகுணம் தமோகுணம் நம்ம விட்டு விலகி போயிடும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 16.4 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேவசேனா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। प्रणाम्स माताजी। तंबो दर्पो अभिमानश्च क्रोध पारुष्यम् एव च अज्ञानं साभिजातस्य पार्थ सम्पदम् आसुरीरम्. பிருதாவின் மைந்தனே, தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்புடையவர்களின் குணங்களாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப நம்ம இங்க என்ன தெரிஞ்சுக்கிறோம், இப்ப வந்துட்டு அசுர இயல்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாக்குறோம். இந்த 6 விஷயம் வந்து அசுர இயல்புகள் சரிங்களா. தற்பெருமை, தன்னை பத்தி பெருமையா சொல்றது. அகந்தை, அந்த ஃபால்ஸ் பிரைடோட இருக்கிறது. வீண் அபிமானம் சரிங்களா. அப்புறம் கோபப்படுறது, ரொம்ப கொடூரமா நடந்துக்கிறது. அறியாமை, இந்த அறியாமை இது ஒண்ணு போதும், மற்றது எல்லாமே தானா இம்ப்ளிமெண்ட் ஆயிடும். எப்படி நம்ம இங்க வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் பார்த்தோங்களா, கோபம், குற்றம் காண்பது, அதுக்கப்புறம் வந்துட்டு பொறாமை, பேராசை, இதெல்லாம் மத்த தவறுகளுக்கு அடித்தளமா இருக்கிற மாதிரி இந்த அறியாமை இருக்கு இல்லையா, இதுவே என்ன ஆயிடும், மற்ற அனர்த்தங்களுக்கு காரணமாயிடும். அதனால ஆனா இதெல்லாம் யாரோட இயல்பா நம்ம பாக்குறோம், இதெல்லாம் வந்துட்டு அசுரர்களின் இயல்பா நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 16.5 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। जानिक्रमण प्रभु जी। हरे कृष्णा। जानिक्रमण प्रभु जी। जय श्री कृष्ण। जानिक्रमण प्रभु जी। हरे कृष्णा। विमोशाय निबंधाय सूरिमदा मा सुस संपदम दैवम अभिजातो
அசி பாண்டவா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண தெய்வீக பிரபு. குணங்கள் தரக்கூடியவை, அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. பாண்டுவின் மைந்தனே கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிரணாம் பிரபுஜி. இப்ப வந்து தெய்வீக குணங்கள் பார்த்தோம், அசுர குணங்கள் பார்த்தோம் இல்லைங்களா? தெய்வீக குணங்கள் நமக்கு முக்தியை கொடுக்கும், பகவான் நம்மள அடையும் மார்க்கத்தை நமக்கு காமிக்கும். அதே அசுர குணம் என்ன பண்ணும், நம்மள இந்த ஜட உலகத்திலேயே பந்தப்படுத்திடும். அப்ப இங்க என்ன சொல்றாங்க பகவான், பாண்டுவின் மனிதனே கவலைப்படாத, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய் அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. ஏன்னா இப்ப என்ன சொல்லியிருந்தாங்க, அஹிம்சையோட இருக்கணும், கோபப்படக்கூடாது, எல்லாம் பகவான் சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா தெய்வீக இயல்புல. இப்ப அடுத்து பகவான் என்ன சொல்றாங்க, அர்ஜுனரை சண்டை போடணும்னு சொல்றாங்க. அப்ப அர்ஜுனருக்கு மறுபடியும் வந்துட்டு சந்தேகம் வரும், இப்ப இவ்வளவு குணங்களும் தெய்வீக இயல்புகள் சொல்லிட்டீங்களே, இப்ப நான் சண்டை போடணுமா இல்ல செயலை செய்யணுமா இல்ல செயலை துரத்தல் சிறந்ததா அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படும் இல்லைங்களா? அதனால பகவான் இங்க என்ன சொல்லிட்டாங்க, கவலைப்படாத, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். ஏன்னா அவங்க யாருக்காக அவங்க வந்துட்டு செயல்கள் செய்ய போறாங்க, பகவானுக்காக, தர்மத்துக்காக. அதனால அது வந்து எப்பவுமே தெய்வீக இயல்பு அப்படின்றத பகவான் இங்க குறிப்பிடுறாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 16.6 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெய் ஸ்ரீ கண்ணன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. பிரணாம் மாதாஜி. சௌபோத சர்கௌ லோகேஸ்மின் தைவ ஆசுரமேவ ச தைவோ விஸ்வரஸ்தோக்வா ஆசுரம் பார்த்தமே சுனோ. பிதாவின் மைந்தனே, இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர் வாழிகளில் தெய்வீகமானவர்கள், அசுரர்கள் என இரு வகையினர் உள்ளனர். தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். இனி அசுரர்களின் குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, இவ்வுலகில் படைக்கப்பட்ட உயிர்வாழிகள் தெய்வீகமானவர்கள், அசுரர்கள் என இரு வகையினர் உள்ளனர். இப்ப நம்ம நேற்றுக்கு பார்த்தோம் இல்லைங்களா, வீழ்ச்சி அடைகிறவங்க, வீழ்ச்சி அடையாதவங்க அப்படின்னு, தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள் அப்படின்றது பகவான் லோகத்துல உள்ள முக்தாத்மாக்கள் எல்லாம் முக்தி அடைஞ்சவங்களாம் தவறாதவர்கள், இந்த ஜட உலகத்துல உள்ளவங்க எல்லாம் தவறக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா. அது மாதிரி இந்த தவறக்கூடியவர்கள்லயே 2 வகை. அவங்களாம் யாரு அப்படின்னா, தெய்வீகமான இயல்பு உள்ளவங்க, அசுர இயல்பு உள்ளவங்க அப்படின்னு 2 வகையில இந்த ஜட உலகத்துல இருக்கும். தெய்வீக குணங்களை பத்தி பகவான் நமக்கு நிறைய குறிப்பிட்டுட்டாங்க இல்லைங்களா, எப்படிலாம் இருக்கணும்ன்றத ரொம்ப அழகா நமக்கு உபதேசம் கொடுத்திருக்காங்க. இப்போ இந்த அத்தியாயத்துல பகவான் என்ன குறிப்பிட போறாங்க, அசுர இயல்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு குறிப்பிடுறாங்க. இதையும் தெரிஞ்சுக்கிறதுனால இந்த மாதிரி குணங்களை நம்மள விலக்கிக்கணும். ஏன்னா இது நம்மள என்ன படுத்திடும், பந்தப்படுத்திடும், நம்மளுக்கு சிரமத்தை கொடுத்துடும் அப்படின்றதுனால எல்லாம் விலகிக்கணும்னு நம்மளுக்கு தெரிய வரும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 16.7 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கலம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी. प्रणाम माताजी. प्रणाम माताजी. हरे कृष्णा. प्रवृत्तिं च निवृत्तिं च जना न विदुरासुरा न शौचं नाभिचाचारो न सत्यं तेषु विद्यते. அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களில் காணப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப அசுரத்தன்மை உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, நாலேஜ் கெயின் பண்ண மாட்டாங்க, அறியாமையில இருப்பாங்கன்னு பார்த்துட்டோம். பகவான் சாஸ்திரம், பகவத்கீதை, பாகவதம் எதுலயும் இருக்காது இல்லைங்களா, அவங்களே ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க பிலாசபி. ஆனா இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், இதுல உள்ளதை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அதுல எதுவுமே அவங்களுக்கு நம்பிக்கை இருக்காது, விருப்பமும் இருக்காது இல்லைங்களா. அப்ப அவங்களுக்கு என்ன தெரியாது, எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படின்றது தெரியாது. விக்கர்மா செய்யக்கூடாது, கர்மா செய்யக்கூடாது, அக்கர்மா செய்யணும் அப்படின்றது தெரியாது. சத்துவகுணத்துல இருக்கணும், ரஜகுணம் தமகுணத்துல விலகி இருக்கணும்ன்றது தெரியாது. பகவான் யாருன்னு தெரியாது, பக்தி எப்படி பண்ணணும்னு தெரியாது இல்லைங்களா. அப்ப அவங்களால வந்துட்டு சரியான முறையில தன்னோட வாழ்க்கையை வாழ முடியாம இருப்பாங்க. அப்ப அதனால அவங்களுக்கு என்ன ஆயிடும், செய்யக்கூடாத விஷயங்கள், அதாவது தூய்மை இருக்காது, அவங்க கிட்ட முறையான நடத்தை இருக்காது, வாய்மை உண்மை இருக்காது, இந்த மாதிரிலாம் அவங்களோட இயல்பு இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 16.8 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாலதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. प्रणाम माताजी. असत्यम अप्रदिष्टम ते जगत आहुर अनीश्वरम அபரஸ்பர சம்பூதம் கிம் அந்யத் காம ஹைதுகம். அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும்
காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர். ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. இப்ப இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு ஆன்மீகத்துல விருப்பம் இல்லாதவங்க எப்படி இருப்பாங்க, அந்த நம்ம இப்ப சுத்தி பாக்குறோம் இல்லைங்களா, அதுலயும் நம்மளால ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா கலியுகத்துல இருக்கோம், நிறைய பேரு இந்த மாதிரி ஆன்மீகத்தில் நாட்டம் இல்லாம இருப்பாங்க. அவங்களோட இயல்புகள் நம்மளால ஈஸியா மேட்சப் பண்ணிட முடியும். சரிங்களா? அந்த வகையில எப்படி அவங்களாம் இருப்பாங்க, நம்பிக்கை கடவுள் மேல் நம்பிக்கை இல்லாம சாஸ்திரத்தை நம்பாதவங்கன்னா இவ்வுலகம்ல பொய் அப்படின்னு சொல்லுவாங்க. அஸ்திவாரம் இல்லாதது, இதெல்லாம் யாரும் உருவாக்கி மெயின்டைன் எல்லாம் பண்ணல. அது பாட்டுக்கு அதாவது என்ன, கெமிக்கல்ஸ்னால உருவாகி அது பாட்டு இயங்கிட்டு இருக்கு அப்படின்றத சொல்லுவாங்க. அதுபோல் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும், கடவுள் அப்படின்னா யாரும் கிடையாது. காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும், ஆசைதான் இதற்கு காரணம், அது தவிர வேற ஒரு காரணமும் இல்லை அப்படின்றதுல அந்த புரிதல் இருந்துட்டு அவங்க என்ன பண்ணிடுவாங்க, சென்ஸ் கிராட்டிபிகேஷன்லயே ரொம்ப தன்னை ஈடுபடுத்திப்பாங்க. நிறைய இந்த விஷயங்கள் இருக்குங்களா, புலன் பொருட்கள் விஷயங்கள், அதுல அவங்கள ஈடுபடுத்திப்பாங்க அப்படின்றத பாக்குறோம். அதுதான். அப்ப இந்த மாதிரி ஒரு இயல்பு உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, கண்டிப்பா சரியான ஒரு ஒழுக்கம்ன்றது இருக்காது இல்லைங்களா. கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை அப்படின்னும், அஸ்திவாரம் இல்லை, பொய் அப்படின்றதும் இந்த நிலைப்பாடு. ஏன்னா இது எல்லாமே இப்ப ஆன்மீகத்துல நம்ம வேதங்கள் மூலமா என்ன தெரிஞ்சுக்கிறோம், எல்லாமே நித்தியமானது. இந்த உலகம், ஆத்மா, பகவான் எல்லாமே எப்பயும் உள்ளவங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். கட்டுப்படுத்தக்கூடியவங்க யாரு, பகவான். ஆத்தாரம் யாரு, சர்வ காரணம் யாரு, பகவான். இதெல்லாம் நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிறோம். சோ அதனால நம்ம என்ன பண்றோம், பகவானோட உபதேசத்தின் அடிப்படையில வேதத்தோட கைடன்ஸ்ல நம்மளோட வாழ்க்கை நம்ம வாழ ஆரம்பிப்போம். அப்ப அதுல ஒரு ஒழுக்கம் அப்படின்றது இருக்கும் இல்லைங்களா. இப்போ ஒரு கிளாஸ் ஸ்கூல்ல ஒரு கிளாஸ்ல ஒரு பீரியட்ல மட்டும் மிஸ் வரலன்னா அந்த கிளாஸ் எப்படி இருக்கும், பிள்ளைங்கள்லாம் நல்லா வாழ்த்தனம் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லைங்களா. பெஞ்ச் மேல ஏறுறது, இதை உடைக்கிறது, சண்டை போடுறது, சத்தமா பேசுறது அப்படின்னு இருப்பாங்க. ஏன்னா அங்க டீச்சர் அந்த பீரியட்ல அந்த கிளாஸ்ல இல்லைன்னா இப்படிதான் இருக்கும் இயல்பா பார்த்த வரைக்கும் இல்லைங்களா. நம்மளே கூட அந்த மாதிரிலாம் இருந்திருப்போம். அந்த இதே மிஸ் இருந்தாங்கன்னா எப்படி இருக்கும், கிளாஸ்ல எல்லாருமே கவனமா படிப்பாங்க, ரொம்ப டிசிப்ளின்டா இருப்பாங்க இல்லைங்களா. அப்போ கட்டுப்படுத்தும் ஒருத்தவங்க இருக்காங்கன்னும் போது அது எப்படி இருக்கும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸோட ரோடு ரூல்ஸை ஃபாலோ பண்ணா அது ஒரு ஒழுக்கத்தோட இருக்கும், எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்படாது. அதே மாதிரி நம்ம ஸ்கூலோ இல்லை ஆஃபீஸோ எதுலையுமே ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும்போது அதுல ஒரு ஒழுங்கு இருக்கும். அது கட்டுப்படுத்துறவங்க யாருமே இல்லைன்னும் போது அந்த இடம் எப்படி இருக்கும், ரொம்பவே மெஸ்ஸப்பா இருக்கும் இல்லைங்களா. அதே மாதிரிதான் மனதுல பகவான் இருக்காங்க அப்படின்ற எண்ணம் இல்லாம இருக்கும்போது எண்ணங்கள் எப்படி இருக்கும், ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கும். அதாவது நம்ம இப்ப 6 விஷயங்கள் பார்த்தோம்னா அந்த எண்ணங்கள்லாம் நிறைய இருக்கும். அதே பகவான் இருக்காங்கன்னு தெரிஞ்சுன்னா ஒழுங்குபடுத்தப்பட்ட எண்ணங்களோட நல்லபடியா அவங்களோட செயல்கள், பேச்சு எல்லாமே இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ என்ன ஆகுது, இந்த மாதிரி அசுர இயல்புகள் உள்ளவங்க எல்லாமே போய் அஸ்திவாரம் இல்லை, கடவுள் என்று எவரும் இல்லைன்னு நினைக்கிறாங்க. அதனால அவங்க என்ன பண்ணிடுறாங்க, தன் மனம் போன போக்குல செயல்களை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆசையாலதான் எல்லாமே உருவாகி இருக்கு, வேற எந்த காரணமும் இல்லைன்னு நினைக்கிறாங்க. அதனால என்ன ஆயிடுது, தர்மம் அதர்மம் தெரியாம நிறைய தவறான செயல்கள்ல ஈடுபட்டுறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 16.9 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீவித்யா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता हरे कृष्णा माताजी. प्रणाम माताजी. प्रणाम माताजी. एतं तुष्टिम् अवस्तभ्य नष्टात्मानो अल्पबुद्धयः प्रभवन्त युग्रकर्माणः சக்ஷாய ஜகதோ இதாக. இத்தகைய முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப இந்த மாதிரி முடிவுகளோட இருக்காங்க இல்லையா, இந்த பொய், அஸ்திவாரம் இல்ல, அப்புறம் கடவுள்னு யாரும் இல்ல, காமத்தால் உண்டானதுன்னு இருக்காங்க இல்லையா. இந்த மாதிரி ஒரு தாட்ஸோட இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, தன்னை இழந்தவர்கள். எதுக்கு அவங்க அடிமையா இருப்பாங்க, யாருக்கும் அடிமை இல்லைன்னுவாங்க, ஆனா எதுக்கு அடிமையா இருப்பாங்க, தன்னோட புலன்களுக்கு அடிமையா இருப்பாங்க இல்லைங்களா. உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். அப்ப யாருக்கு என்ன சிரமம் ஏற்பட்டாலும் சரி அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது, ஆனா அவங்க சந்தோஷமா இருக்கணும், அவங்க மனம் விருப்பப்பட்ட விஷயங்களை செய்யணும் அப்படின்றதுனால என்ன பண்ணிடுவாங்க, அவங்க நிறைய கொடூரமான செயல்கள்ல தன்னை ஈடுபடுத்திப்பாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 16.10 ஸ்லோகம்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரத்தி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி பிரணாம். காமம் ஆஸ்ரித்ய துஷ்பூரம் தம்பமான மதான்விதா மோகாத் கீத்வாசத் கிரகான் பிரவர்த்தந்தே சுஷிவ்ரதா. அசுரத்தன்மையுடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்படுகின்றனர். எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருட்களால் கவரப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப அசுரத்தன்மையுடையவர்கள் என்ன பண்றாங்க? திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து, ஏன்னா அவங்கதான் சொல்லிட்டாங்க இல்லையா, ஆசைதான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப அந்த ஆசைகள் எல்லாம் அவங்க என்ன பண்ணிட்டே இருப்பாங்க? பூர்த்தி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆசைகள் ஒரு அளவுல இருக்குமா? இருக்காது இல்லைங்களா? என்ன ஆகும்? அது நிறைய அதிகமாயிட்டே தான் இருக்கும். ஆசை வந்து பேராசை அளவுக்கு கூட போகும் இல்லைங்களா? அப்ப என்ன பண்ணிருக்காங்க அவங்க? யாருகிட்ட அவங்க வந்து அடிமையா இருக்காங்க? திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி தன்னை நல்ல ப்ரைடா வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அதே சமயத்துல தன்னை எல்லாரும் நல்லா நினைக்கணும், நல்லா பிரைஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அப்ப கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். ஒரு மனிதனுக்கு மன அமைதி அப்படின்றது நம்ம செயல்களை நம்மளே திருப்தியில தான் இருக்கும் இல்லைங்களா? ஆனா இவங்களது எப்படி இருக்கும் அப்படின்னா, நிறைய ஆசைகள், அதே மாதிரி வந்துட்டு எல்லாரும் தன்னை நல்லா நினைக்கணும் அப்படின்னு நினைச்சா என்ன ஆகும்? அந்த ஒரு நிலைப்பாடு அவங்க தக்க வச்சுக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க? நிறைய அதுக்காக பிரயத்தனம் பண்ணுவாங்க இல்லைங்களா? இப்ப நம்ம பார்ப்போம், கோயில் எல்லாம் கூட ஏதாவது கொடுப்பாங்க டொனேஷன். அதுலயும் என்ன பண்ணுவாங்க? அவங்களோட பேர் தெரியணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்துல கொடுத்துட்டே இருப்பாங்க. அப்ப அதை தக்க வச்சுக்கணுன்றதுக்காக என்ன பண்ணுவாங்க? வருஷம் எப்படியாவது சிரமப்பட்டாவது கொடுப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரிலாம் நம்ம பாக்குறோம். அப்ப கர்வம் பொய் கௌரவம் இதோட கவர்ச்சியில மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடுமார்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். எதுல அவங்களுக்கு ஈர்ப்பு ஏற்பட்டுருச்சு? நிரந்தரமற்ற பொருள்களால் இல்லைங்களா? இந்த ஜட உலகத்துல உள்ளது எல்லாமே என்னது? நிரந்தரம் இல்லாதது. எந்த ஒரு ஆசை நம்ம அடைஞ்சாலுமே அது ஓரளவுக்கு தான் இருக்கும் இல்லைங்களா? இந்த சரீரம் இருக்கிற வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் அது எதுவும் நம்மளுக்கு கூட வரப்போறது இல்லை. அப்ப நிரந்தரமற்ற பொருள்கள் அவர்கள் கவரப்படுகின்றனர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதே பக்தி மார்க்கத்துல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க? தூய்மையான விரதத்துல ஈடுபடுவாங்க, தபஸ்ய வாழ்க்கையில ஈடுபடுவாங்க, பகவான் சொன்ன மாதிரி வாழ்க்கையை வாழ்வாங்க. யாருக்கிட்ட அவங்க வந்துட்டு இதுக்கு அட்ராக்டிவா இருப்பாங்க? பகவான் கிட்ட இல்லைங்களா? நித்தியமான கிருஷ்ணர் கிட்ட அப்படி பக்தியோட இருக்கும்போது அவங்களோட இலக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப நல்ல விதமா இருக்கும். ஆனா இவங்க நிரந்தரமற்ற பொருள்கள் கவரப்பட்டு தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் போது என்ன ஆயிடுது? கர்மங்கள் தவறா சம்பாரிச்சு அதற்கான பலன் அனுபவிக்கிறதுக்காக சிரமப்படுறாங்கன்றத பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 16.11-12 ஸ்லோகங்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேவசேனா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரணாம்ஸ். प्रणाम्स माताजी. चिन्ताम् अपरिमेयां च प्रलयान्दम् उपाश्रिता कामोपभोगपरमा एतावत् इति निश्चिताम् आशापाशशतैर्बद्धा कामक्रोधपरायणा ईहन्ते कामभोगार्थम् अन्यायेनार्थ सञ्चयान्. மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரையுள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை. ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிர்களால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலன் உணர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப அசுர இயல்புகள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல வந்து மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை, மனிதனுக்கு என்ன தேவை அப்படின்னு வந்து நம்ம வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஆன்மீகத்தில் இல்லாதவங்க கிட்ட நமக்கு என்ன தேவை வாழ்க்கையில அப்படின்னு கேட்டா, புலன்களை திருப்தி செய்யணும், நல்லபடியா சந்தோஷமா இருக்கணும் வாழ்க்கையில. அதான் சொல்லுவாங்களா, எந்த கஷ்டமும் இல்ல சந்தோஷமா வாழ்க்கையை நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க? இந்த மாதிரி தவறான செயல்கள்லாம் ஈடுபடுவாங்க. புலனை திருப்தி பண்ணுன்னு சொல்லிட்டு இல்லிசிட் செக்ஸ், அப்புறம் வந்துட்டு இந்த சூதாட்டம், அதுக்கப்புறம் வந்துட்டு தவறான இந்த பழக்கங்கள் இருக்கு இல்லைங்களா? தவறான பானங்கள்லாம் எடுத்துக்கிறது, அப்புறம் இந்த மாதிரி அசைவ உணவுகள்லாம் எடுத்துக்கிறது. இந்த மாதிரி விஷயத்துல என்ன பண்ணுவாங்க? கேட்டா சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதான். புலனை திருப்தி பண்ணிக்கணும், அவ்வளவுதான் வந்துட்டு அதுதான் வந்துட்டு வேணும் ஒரு மனிதனுக்கு அப்படின்னு வந்து அவங்க சொல்லுவாங்க.
இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரை உள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். இப்ப இந்த மாதிரி நிறைய ஆசைகளோடு இருப்பாங்க. அதெல்லாம் என்ன ஆகும் அவங்களுக்கு? எவ்வளவு ஆசை இருக்கோ அவ்வளவு கவலைகள். ஏன்னா அதை நம்ம ஏங்கிக்கிட்டே இருப்போம் அதுக்காக, இல்லைங்களா? அந்த ஆசையை நம்ம அடையணுன்றதுக்காக அதுக்காக நிறைய பிரயத்தனம் பண்ணுவோம், என்டிவர் பண்ணுவோம், இல்லைங்களா? அப்ப அந்த ஏக்கம், கவலை, பயம் கிடைக்குமோ கிடைக்காதோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது அமைதி, சந்தோஷம் எப்படி கிடைக்கும்? இருக்காது, இல்லைங்களா? அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க? எப்பயும் ஆன்சைட்டியோட இருப்பாங்க, டென்ஷனோட இருப்பாங்க, ஸ்ட்ரெஸ் அப்படின்றத நம்ம பாக்குறோம், இல்லைங்களா? அதுதான். இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரை உள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை. ஆசைகள் இன்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் நிறைய ஆசைகள் இருக்கும்போது அவ்வளவுக்கு அவ்வளவு அவங்க என்ன பண்றாங்க? பந்தப்படுறாங்க. அதுவும் எதுல? டெம்பரவரியான விஷயத்துல, இல்லைங்களா? எதுவும் இறப்புக்கு அப்புறம் வரப்போறது இல்ல. நம்மளை சுத்தி உள்ளவங்களையும் நம்ம பாக்குறோம், எதையும் எடுத்துட்டு போறது இல்ல. நிறைய வாழ்க்கையில அவங்க அச்சீவ் பண்ணிருப்பாங்க. ஆனா ஏதாவது ஒண்ணு எடுத்துட்டு போனாங்களா அப்படின்னா கிடையாது. அந்த வகையில ஆனா என்ன ஆயிருக்கு? அதோட இந்த பந்தம் முடியுது, இல்லைங்களா? அது மாதிரி. ஆனா அந்த மாதிரி நிரந்தரமில்லாத ஆசைகள் என்ன பண்ணிருப்பாங்க? பந்தப்பட்டிருப்பாங்கன்றத பாக்குறோம். அப்ப காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி நிறைய ஆசைகள், அதுக்கப்புறம் சிலது கிடைக்கும், சிலது கிடைக்காது. அதனால கோபம், இதுல எல்லாம் அவங்க இருந்து என்ன பண்ணுவாங்க? அவங்க புலனுணர்ச்சிக்காக அநியாயமாக வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். நல்ல வழியில கிடைக்கலன்னா அதர்மம் பண்ணியாவது அடைஞ்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கும் அவங்களாம் வந்துருவாங்க, இல்லையா? அப்ப அநியாயமான வழிகளில் அவங்க என்ன பண்றாங்க? புலனை திருப்தி பண்ணிக்கிறாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 16.13, 14, 15, 13, 15 ஸ்லோகங்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண ஹரே பிரபுஜி. கிருஷ்ண பிரபுஜி. இத மத்திய மயா லப்தமிமம் பிராப்சியே மனோரதமி தமஸ் இத மஸ்தி தமபி மே பவிஷ்யதி புனர்த்ததம் ஆட்யோ அபிஜ ந வானஸ்மி சத்ரு சோமயா யஷ்யே தாஸ்மி மோதிஷ்ய இத் யஜ்ஞான யுமோ இதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தன்னுடையவன் எண்ணுகிறான், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, திட்டங்கள் படி நான் நிறைய லாபம் அடைய போகிறேன், தற்போது இவ்வளவு என்னுடையது இருக்கின்றது, எதிர்காலத்தில் இது மேலும் பெருகும். அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்றுவிட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவர். நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளர், நானே பக்குவமானவனும் பலமுடையவனும் மகிழ்ச்சியானவும் ஆவேன். செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே. என்னை போன்று சக்தியுடையவனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை. நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். இவ்விதமாக அத்தகு மக்கள் பொறாமையினால் மயக்கப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிரணாம் பிரபுஜி. இப்ப நம்ம அசுர இயல்புகள் உள்ளவங்களோட எண்ணம் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க போறோம். அதுல பார்த்தோம்னா நம்ம கம்சன், ஹிரண்யகசிபு, அப்புறம் ராவணன், இவங்களெல்லாம் நம்ம ரெஃபரன்ஸா நம்ம பாக்குறோம், சரிங்களா? இவங்கெல்லாம் வந்துட்டு தவறு. இப்ப ஹிரண்யகசிபு, ராவணன் இவங்கெல்லாம் வந்துட்டு அசுரர்களானா அசுரர்கள்லாம் கிடையாது. அவங்க யாரு? அவங்க பகவானோட துவாரபாலகர்கள், இல்லைங்களா? ஜெய விஜயன் அந்த இதுல கேட்டிருக்கோம், இல்லைங்களா? அந்த பாஸ்ட் டைம்ல அவங்களுக்கு ஒரு சாபம் கிடைச்சிடும். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க? 3 பிறவிகள் அசுரர்கள் அவங்க பிறப்பெடுப்பாங்க. அப்படின்றது எதனால அந்த ஒரு பாஸ்ட் டைம்ஸ் அவங்களுக்கு ஏற்படுது? இப்ப அர்ஜுனருக்கு ஒரு குழப்பம் ஏற்பட்டுச்சு. எதனால? அவங்க நிஜமாலுமே குழப்பம் ஏற்படுறவங்களா இல்ல, அவங்க ஒரு பியூர் டிவோட்டி பகவானுக்கு. அதுவும் அவங்க வந்துட்டு ரொம்ப என்ன சொல்றது, சிறந்த மனிதன், இல்லைங்களா? அந்த வகையில அவங்களுக்கு குழப்பம்லாம் ஏற்படாது. ஆனா நமக்கு பகவத்கீதை கொடுக்கணுன்றதுக்காக பகவான் என்ன பண்ணிருக்காங்க? அந்த ஒரு மாயத்திரையை கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி இவங்களுக்கு சாபம்ன்றது, முக்தி அடைஞ்சவங்க திரும்பி இந்த பூலோகத்துல வரமாட்டாங்க, இல்லைங்களா? ஆனா இவங்களுக்கு வந்து அந்த சாபம் கிடைக்குதுன்றது எதனாலன்னா, பகவானோட அந்த பாஸ்ட் டைம்ஸ்ல அந்த ஆன்டி ஹீரோ ரோல் அவங்க எடுத்துக்கணும், அந்த வில்லன் ரோலை எடுத்துக்கணும், இல்லையா? அது எப்படி வாழணும்ன்றதுக்கு உதாரணமா டிவோட்டிஸ பாக்குறோம். எப்படி வாழக்கூடாதுன்றதுக்கும் பகவான் யார் மூலியமாவே வந்துட்டு உதாரணம் கொடுக்குறாங்க. அவங்களோட டிவோட்டிஸையே அசுரர்களா வந்துட்டு அந்த பாஸ்ட் டைம்ஸ்ல பங்கெடுக்க வச்சு அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்றதையும் நமக்கு அவங்க சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்றதும் தாத்பரியம். அந்த வகையில அவங்க மறுபடியும் இங்க பூலோகத்துல பிறவினா அந்த பிறவி வந்துட்டு
நம்மளது மாதிரி பிறவி கிடையாது. அவங்க வந்துட்டு பகவானோட பாஸ்ட் டைம்ஸ்ல பங்கெடுத்துக்கிறதுக்காக அந்த 3 ஜென்மங்களும் அவங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு தான் அங்க தாத்பரியம். சரிங்களா? அந்த வகையில வந்துட்டு நம்ம வந்துட்டு யாரை பார்க்குறோம்? ஹிரண்யகசிபு, அப்புறம் வந்து ராவணன், இவங்கெல்லாம் பார்க்குறோம். கம்சன், இவங்கெல்லாம் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அப்புறம் அசுர தன்மையுடையவன் எண்ணுகின்றான், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டப்படி நான் நிறைய லாபம் அடைய போகிறேன். இப்ப இதுல எல்லாமே பார்க்குறோம் இல்லைங்களா? பணம், எதிரி, அதுக்கப்புறம் வந்துட்டு நானே இறைவன் அப்படின்றது சொல்றது, அப்புறம் வந்து செல்வம் நிறைய சுத்தி இருக்கு அப்படின்றது, இதெல்லாம் வந்துட்டு அசுர இயல்பு. ரெண்டாவது இந்த செல்வம் நிறைய இருக்கு, உறவினர்கள் நிறைய இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு எதிரிகள் இருக்காங்க, இதெல்லாம் வந்துட்டு என்னது நிரந்தரம் இல்லாதது இல்லைங்களா? நிரந்தரமான விஷயமா செல்வம் அதெல்லாம் உறவுகள்லாம் இல்ல. அப்ப அந்த மாதிரி விஷயங்களை வச்சு என்ன பண்ணாங்க இவங்கலாம், தன்னை ரொம்ப பெருமையா நினைச்சுக்கிறாங்கன்றத பாக்குறோம் இல்லைங்களா? அந்த வகையில நிறைய கால்குலேட் பண்ணி வாழ்க்கையில் நிறைய என்ன பண்ணுவோம், இன்னைக்கு நான் இவ்வளவு வச்சிருக்கேன், நாளைக்கு இன்னும் இவ்வளவு வேணும் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணுவோம். ஆனா எதுவும் நம்மளோட வரப்போறது இல்லை. அது இன்னொரு விஷயம், நம்மளுக்கு மன அமைதி ஏற்படுறதுக்கு இது ஒரு சிறந்த ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, எனக்கு கிடைச்ச விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம குழந்தைங்களை தான் நம்ம வந்துட்டு மெயினா நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? நம்ம பிள்ளைங்களுக்கு வேணும், அதுக்காக அவங்களோட சேஃப்டிக்காக அப்படின்னு தான் நம்ம நிறைய யோசிப்போம். ஆனா அந்த வகையிலுமே பகவானுக்கும் நம்ம குழந்தைங்களுக்கும் தனி உறவுன்றது உண்டு, சம்பந்தம்ன்றது உண்டு. அவங்களும் பகவானை அடையணும்ன்றதுல தனித்தனி ஒரு, இந்த பிறவில அவங்க நம்மளுக்கு குழந்தைங்களா இருக்காங்க, அது ஒரு டைம் பீரியட் தான், ஒரு ட்ரெயின் ஜேர்னி மாதிரி தான் இல்லைங்களா? ஆனா அவங்களுக்கும் நிறைய பிறவிகள் உண்டு, ஒவ்வொரு பிறவிலையும் பகவானோட சம்பந்தம் உண்டு. நமக்கும் நிறைய பிறவிகள் உண்டு, ஒவ்வொரு பிறவிலும் பகவானோட நம்மளுக்கு சம்பந்தம் உண்டு. நித்திய சம்பந்தம், நித்திய உரிமையாளர் பகவான் தான். நம்ம என்னது இந்த ஒரு பிறவியில மட்டும்தான். ஏன்னா போன பிறவிலையும் ஒரு குழந்தைங்களோட நம்மள இருந்திருப்போம் இல்லைங்களா? அவங்களுக்காக நிறைய யோசிச்சிருப்போம். இப்ப அவங்க யாருன்னே நமக்கு தெரியாது. அடுத்த பிறவின்னு இருக்கக்கூடாது, இருந்ததுன்னா அப்பயும் குழந்தைங்க இருக்கும், அப்பயும் அவங்களுக்காக நிறைய யோசிப்போம். ஆனா அந்த டைம் பீரியட முடிஞ்சிருது நம்மளுக்கும் அவங்களுக்குமான அந்த ஒரு உறவு. ஆனா பகவானுக்கும் அந்த ஆத்மாவுக்கும் உள்ள உறவு என்னைக்கும் உள்ளது. அவங்களுக்கும் தனி கணக்கு உண்டு இல்லையா பகவானோட? அந்த வகையில நம்ம யோசிச்சோம்னா, நம்ம என்னதான் நம்ம ஏர்ன் பண்ணாலுமே அது அந்த பிள்ளைங்களுக்கு சுக்ருத்தின்றது இருந்ததுன்னா கண்டிப்பா அவங்க அனுபவிப்பாங்க. இல்லைன்னா நம்ம என்ன சேகரிச்சாலும் அது அவங்களுக்கு சேராது. அதையும் நம்ம சுத்தி நிறைய பார்த்திருக்கோம். அந்த வகையில நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு திருப்தியோட நம்ம முடிஞ்சத வாழ்க்கையில நம்ம செஞ்சு நம்மளுக்கும் மற்றவங்களுக்கும் நல்ல விதத்தை செஞ்சு நம்ம வந்து நம்ம வாழ்க்கை வாழும்போது நம்மளுக்கு அந்த அமைதி, அந்த போதும்ன்ற எண்ணமும் நமக்கு ஏற்படும் இல்லைங்களா? அதனால இந்த நிறைய கால்குலேஷன், பக்தியை பண்றதை விட்டுட்டு, பகவத்கீதையெல்லாம் படிக்கிறதை விட்டுட்டு நிறைய கால்குலேட் பண்ணி இன்னைக்கு நான் இவ்வளவு சேர்த்து வச்சுட்டு நாளைக்கு இன்னும் இவ்வளவு சேர்க்கணும், இதெல்லாம் நிறைய யோசிச்சாலும் அது என்னது பலன் இல்லை. ஏன்னா அதெல்லாம் நிரந்தரம் இல்லாத பொருட்கள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி வந்துட்டு இன்னொன்னு என்ன சொல்றாங்க, இவங்க எனக்கு எதிரி அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? எதிரின்றது எதனால? கர்மத்தை நம்ம கிட்ட கொடுக்கறதுக்காக தான் இல்லைங்களா? நம்ம ஏதோ ஒரு கர்மம் செஞ்சிருக்கோம், அதை நம்ம கிட்ட கொண்டு வந்து அவங்க மூலியமா நம்மளுக்கு அந்த கர்மத்தை நம்ம அனுபவிக்கிறோம். அந்த வகையில அந்த ஆத்மாவுக்கும் நமக்கும் எந்த ஒரு பகையோ நட்போ கிடையாது. சரிங்களா? நட்புன்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா நம்மளும் அவங்களும் வந்துட்டு ஆத்மாக்கள் எல்லாரும் பகவானுக்கு பக்தி பண்றவங்க அப்படின்ற ஒரு வகையில. ஆனா வந்து பகைன்றது ஏற்படாது. அது எதனால நம்மளோட கர்மத்தை அவங்க மூலியமா நம்ம அனுபவிக்கிறோம். திருப்பி நம்ம அவங்ககிட்ட வந்து நம்ம ரியாக்ட் பண்ணோம்னா திருப்பி ஒரு கர்மத்தை நம்ம செய்யறோம். அது ஒரு தவறான கர்மமா தான் இருக்கும். யாராவது எதிரிக்கு போய் நல்லது செய்வோமா? மேக்சிமம் அதுக்கு ஒரு பக்குவம் வேணும் இல்லைங்களா? எதிரின்னு பார்த்தாலே கோபப்பட்டுரும். அப்ப அதுக்கு ஒரு பேட் கர்மா கிடைக்கும். அதை நம்ம வந்துட்டு இன்னொரு போஸ்ட்மேன் மூலமா நம்ம அதை அனுபவிக்கணும். அதனால திருப்பி ரியாக்ட் பண்ணவே கூடாது அப்படின்னு தான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில இங்க அசுர இயல்புகள் உள்ளவங்க என்ன நினைப்பாங்க, அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவர். அது கம்சனை நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? தனக்கு ரொம்ப பிடிச்ச தங்க, ஆனா அவங்களோட குழந்தையால மரணம்னோடனே அவங்க மேல அவங்களுக்கு என்ன ஏற்பட்டுருச்சு, விரோதம் ஏற்பட்டுருச்சு. அவங்களை அழிக்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்ணாங்கன்றதை நம்ம பாக்குறோம். இவங்க எப்படின்னா, நான் எல்லாவற்றின் இறைவன் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஹிரண்யகசிபு அவங்க வந்துட்டு என்ன சொன்னாங்க, நான் தான் எல்லாவற்றிற்கும் இறைவன் அப்படின்னு சொல்லி எல்லாரையும், அந்த பிரம்மாவால உருவாக்கப்பட்ட எந்த ஒரு விஷயத்தாலும் எனக்கு அழிவுன்றது ஏற்படக்கூடாதுன்ற அளவுக்கு கால்குலேட்டிவா என்ன பண்ணாங்க, வரம் வாங்கினாங்க. அப்போ அதனால எல்லாரும் பயந்துருந்தாங்க. பிரம்மால உருவாக்கப்பட்ட எல்லாருமே பயந்துருந்தாங்க. ஏன்னா அவங்களை அழிக்க முடியாதுன்றதுனால அவங்களுக்கு பயந்துருந்தாங்க. என்னதான் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொன்னப்ப கூட பயத்துல எல்லாரும் அவங்க கிட்ட அந்த ஒரு பொசிஷன்ல இருந்தாங்க. ஆனா
அதுவும் என்னாச்சு, பகவானால முறியடிக்கப்பட்டுச்சு. நரசிம்மரா வந்து அவங்கள அழிச்சாங்கன்றதை பாக்குறோம் இல்லைங்களா? அப்ப அசுர இயல்புகள்ல நானே இறைவன் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவன், பலமுடையவன், மகிழ்ச்சியானவன் அப்படின்ற எண்ணத்தோட இருப்பாங்கன்றதை பாக்குறோம். ஆனா அந்த மாதிரி இந்த ஹிரண்யகசிபு அவங்களும் என்ன பண்ண முடியல, நிரந்தரமா அந்த பொசிஷன்ல அவங்களால இருக்க முடியலன்றதை நம்ம பார்க்கிறோம். அது மாதிரி செல்வாக்குமிக்க உறவினர்கள் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே, ராவணன். சரிங்களா? அவங்க வந்துட்டு இன்னும் சிறந்த அசுரன் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு சொர்க்கத்துக்கு கூட இங்க இருந்து வாசல் இது படிக்கட்டு கட்டி போயிட்டு வரணும்னு ஆசைப்பட்டாங்களாம். அந்த அளவுக்கு அவங்க கிட்ட சக்திகள் அதிகமா இருந்ததுங்களாம். அது மாதிரி அவங்களை சுத்தி நிறைய உறவினர்கள்லாம் இருந்தாங்க. செல்வந்தன் குபேரன் அண்ணன் கிட்ட இருந்தும் சொத்தெல்லாம் அவங்க வாங்கி வச்சுக்கிட்டாங்க இல்லையா? சோ அந்த மாதிரி செல்வந்தன் நானே, என்னை போன்று சக்தியுடனும் மகிழ்வனும் வேறு யாரும் இல்லை அப்படின்னு நினைச்சாங்க ராவணன். அதே மாதிரி இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு என்னாச்சு, கடைசியில எல்லாமே அவங்களை விட்டு விலகுச்சுன்னு தான் பாக்குறோம். ஏன்னா இதெல்லாம் நிரந்தரமற்றது அப்படின்றது. அப்ப அசுர இயல்புகளும் இந்த மாதிரி நிரந்தரமில்லாத விஷயங்கள்ல ரொம்ப ஈடுபாடோட தீவிரமா இருப்பாங்க. நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். இவ்விதமாக அத்தகைய மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 16.16 17 ஸ்லோகங்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெய் ஸ்ரீ கண்ணன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. அநேக சித்த விப்ராந்த மோகஜால சமாவృతాః பிரசக்தா காம போகேஷு கதந்தி நரகேஷு. இவ்வாறு அநேக கவலைகளால் சூழப்பட்டு குழப்பமுற்று மோகத்தின் வலையினால் சூழப்பட்ட அவர்கள் புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சியுறுகின்றனர். ஆத்மசம்பாவிதா சப்தா அனமானமதான்விதாஹ யஜந்தே நாம யஜ்ஞைஸ்தே தம்பேனாவிதி பூர்வகம். செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தி உற்று எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்டத்திட்டத்தையும் பின்பற்றாமல் பேரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம். இப்போ இந்த மாதிரி எவ்வளவு எண்டிவர் வேணும் இல்லைங்களா? தன்னையே இறைவனா காமிச்சுக்கிறதுக்கு. அப்புறம் தன்கிட்ட உள்ள உறவினர்கள் அவங்க எல்லாம் வந்துட்டு டிபெண்ட் பண்ணிருக்காங்க, செல்வத்தெல்லாம் டிபெண்ட் பண்ணிருக்காங்க, நண்பன் எதிரி, அந்த எதிரி அழிக்கணுன்றதுக்காக எவ்வளவு கால்குலேஷன் இல்லைங்களா? இந்த மாதிரி நிறைய டெம்பரரியான விஷயத்துல ஈடுபட்டிருக்கனால அவங்களுக்கு என்ன இருக்கும், அநேக கவலைகள் இல்லைங்களா? நிறைய கவலைகள், தன்னை நிரூபிக்கணும்னு ரொம்ப வந்துட்டு அதுக்கு முயற்சி பண்ணிட்டு அதுக்காக எண்டிவர் பண்ணிட்டே இருப்பாங்க. கவலைகள் அவங்களுக்கு நிறைய இருக்கும். நிறைய குழப்பமும் ஏற்படும். மோகம், ஆசைகள் இதெல்லாம் சூழப்பட்டு எப்படி இருப்பாங்க அவங்க, ரொம்ப வந்துட்டு கவலைக்கிடமா இருப்பாங்க. புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்கின்றனர் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அப்ப புலனை நல்லா திருப்தி பண்ணிக்கணும். மனதை, புலன்றது வெறும் இந்த சென்சஸ் மட்டும் இல்லை, இந்த மனம். ஏன்னா நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, 6 இந்திரிய சென்சஸ் அப்படின்னு பார்த்தோம், மனம் உட்படன்னு. அப்ப மனசுக்கு வந்துட்டு அந்த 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 விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அசுர இயல்புகள்ல அந்த வீண் அபிமானம், கோபம், கர்வம் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அவங்க வந்துட்டு ரொம்ப வந்துட்டு என்ன சொல்லுவாங்க, சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கணும்னு விருப்பப்படுவாங்க. அப்ப அதனால அவங்க என்ன பண்றாங்க, நிறைய அதர்மமான செயல்கள் செஞ்சு நரகத்துல போய் சேர்ந்துடுறாங்கன்றத பார்க்கிறோம். அப்ப செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு இங்க உள்ள நிரந்தரமில்லாத செல்வம், அப்புறம் அந்த பொய் கௌரவம் அதுக்காக மயக்கப்பட்டு தன்னில் திருப்தி விட்டு எப்பொழுதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் எப்பயும் வந்துட்டு அந்த ஃபால்ஸ் பரைடோடையே இருப்பாங்க இல்லைங்களா? சில சமயங்களில் எந்த சட்டத்திட்டத்தையும் பின்பற்றாமல், எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வேதங்கள்லாம் ஃபாலோ பண்ணாம, தர்மத்தெல்லாம் ஃபாலோ பண்ணாம என்ன பண்ணிடுவாங்க, பேரழில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப தர்மத்தை ஃபாலோ பண்ணாம இருப்பாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வேதத்தை ஃபாலோ பண்ணாம இருப்பாங்க. வேதம் தான் நம்மளோட ஆதாரம், வழிகாட்டி. அதை ஃபாலோ பண்ண நமக்கு தெளிவு இருக்காது, அறியாமையே மிச்சமா இருக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 16.18 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கலா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. அஹங்காரம் பலம் தர்ப்பம் காமம் क्रोधं च संश्रिता மாமாத்ம பரதேஹேஷு பிரதிஷந்தோப்யசூயகா. அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள் தங்களை சொந்த உடல்களிலும் பிறருடைய உடல்களிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப இங்க இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபம் இதெல்லாம் வந்துட்டு இந்த அசுர இயல்புகள்ல அடையாளமா நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அதுல எல்லாம் அவங்க என்ன எதுக்கும் யாருக்கும் கண்ட்ரோல் இல்லைன்னு வாங்க. ஆனா இது ஆசைகளுக்கு அடிமைகளா இருப்பாங்க. தன்னோட மனத்துல உள்ள எண்ணங்களுக்கு அடிமைகளா இருப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு தெரியாது. ஆனா அப்படி இருக்கும்ன்றது தெரியாம அவங்க அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அவங்க வாழ்வாங்க. அப்ப அசுரர்கள் தங்களது சொந்த உடலிலும் பிறருடைய உடலிலும் வீட்டிற்கும் பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு எப்பயும் வந்துட்டு எல்லார்கிட்டயுமே ஒரு சுமூகமான ஒரு உறவு இல்லாம என்ன பண்ணுவாங்க? அவங்க அந்த ரெகுலேட்டட் லைஃப் வந்துட்டு அவங்க வாழ முடியாம சிரமப்படுவாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். தர்மமான ஒரு வாழ்க்கை முறை அவங்களால வாழ முடியாம சிரமப்படுவாங்கன்றது பார்க்கிறோம். இங்க வந்து சிசுபாலோட ஸ்டோரி இருக்கு பாஸ்ட் டைம்ஸ். அதுலயும் அப்படி என்ன ஆகும் அப்படின்னா, சிசுபால் வந்துட்டு பிறப்பாங்க. பிறக்கும்போது அவங்களுக்கு 3 கண்கள் 4 கைகளோட பிறந்துருவாங்க. அப்போ வந்து அவங்க அம்மாவுக்கு வருத்தம் ஆயிடும். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போ ஒரு அசரீரி கேட்கும். அப்ப வந்துட்டு யாரு வந்து உன்னோட குழந்தைய பார்க்கறதுக்கு ஒருத்தர் வருவாங்க. அவங்க வந்து தொடும்போது ஸ்பரிசம் படும்போது உன்னோட குழந்தை இயல்பா மாறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கிருஷ்ணர் வருவாங்க குழந்தைய பார்க்க. குழந்தை வந்து இயல்பா மாறிடும் அவங்கள ஸ்பரிசம் பட்ட உடனே. அப்ப அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிடும் கிருஷ்ணராலதான் தன்னோட குழந்தைக்கு மரணம் அப்படின்றது. அதுல இருந்து அந்த குழந்தைக்கு என்ன ஆயிடும்? கிருஷ்ணர் மேல ஒரு வெறுப்பு, பொறாமை ஏற்பட்டுடும். ஏன்னா பகவானுக்கு எங்க போனாலும் என்ன கிடைக்கும்? நிறைய அன்பு, நிறைய பேர் புகழ், எல்லாம் குளோரிஃபை பண்ணிட்டே இருப்பாங்க இல்லையா பகவான. அவங்களோட அந்த எவ்வளவு அந்த கீர்த்தி இருக்கோ அந்த அளவு அந்த அளவுக்கு இவங்களுக்கு என்ன ஆயிடுது? அவங்க மேல அவங்களுக்கு பொறாமை ஏற்பட்டுடுது. அவங்களுக்கு அதெல்லாம் கிடைக்க அப்ப என்ன ஆயிடும் அவங்களுக்கு? சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாகிட்டயும் அவங்க சொல்லிருப்பாங்க. பகவான் வந்து சொல்லிருப்பாங்க, நான் அவங்க குழந்தைய வந்து 100 தடவை தப்பு பண்ற வரைக்கும் ஒன்னும் செய்ய மாட்டேன். 101வது தப்பு பண்ணும்போது அவங்க நான் அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அம்மாவும் சரின்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி ராஜேஸ்வர யஜ்ஞத்துல கலந்துக்கிறதுக்காக எல்லா அரசர்களும் வருவாங்க. அப்ப இவங்க என்ன பண்ணிடுவாங்க? சுத்தி நிறைய பேர் இருப்பாங்க கிருஷ்ணர்கிட்ட பகவான்கிட்ட அன்போட. பாண்டவர்கள் அப்புறம் இன்னும் நிறைய அரச பரம்பரையில் உள்ளவங்களாம் இருப்பாங்க. அப்ப அவங்க எல்லாம் பகவானை குளோரிஃபை பண்ணிட்டே இருப்பாங்க. பீஷ்மர் எல்லாரும் இருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த பொறாமைன்ற அந்த எண்ணத்தால எல்லாரையும் நிந்திப்பாங்க. பிறருடைய உடலில் வீட்டிற்கு பரமபுருஷ பகவான பொறாமை கொண்டு உண்மை மாதிரி நீந்திக்கின்றனர். அப்ப எல்லாரும் யாரெல்லாம் பகவானோட சம்பந்தப்பட்டிருக்காங்களோ பகவானை எல்லாரும் என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க? இவங்க குறை சொல்லி ஃபால் ஃபைன் பண்ணி என்ன பண்ணுவாங்க? நிறைய அவங்ககிட்ட அனர்த்தங்கள் வந்துடும். அப்ப என்ன ஆகும்? கோபத்துல அனர்த்தங்கள் வந்தோடனே எத்தனை தப்பு செய்யறோம்ன்றது தெரியாம செஞ்சு 101 தப்பு பண்ணும்போது பகவான் அவங்கள சுதர்சனத்தால அழிச்சிடுவாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஆக்சுவலா அவங்களுக்கு முக்தி கிடைச்சிடும். ஏன்னா பகவான் கையால யாரு மரணம் ஏற்பட்டாலும் அவங்க பிரம்மஜோதி அளவுக்கு அவங்க போவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கோ. ஆனா சிசுபால்ல ஜெய விஜயன் அவங்களோட அம்சம் இல்லைங்களா? சோ பகவானை அடைஞ்சிருவாங்கன்றத பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 16.19 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी. मालती माताजी हरे कृष्ण. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. प्रणाम. तान् अहं वशिष्ठः क्रूरान् संसारेषु नरातमान् क्षिपां यजस्रम् अशुभान् आशु ரிஷவ ஏவ யோனிஷுஹு. பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்களை ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகிறேன். ஹரி கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ இந்த மாதிரி பொறாமை அப்படின்றது சரிங்களா? பகவான் அதான் சொல்றாங்க. இந்த எண்ணம் இருக்கும்போது என்ன ஆயிடுது? இங்கேயும் பாக்குறோம் இல்லைங்களா? நிறைய இடத்துல பகவான் வந்து குறிப்பிடுறாங்க பகவான பொறாமை கொண்டு அப்படின்னு. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆயிடுது? இவங்க கருணையின்றி இருக்கும் இத்தகைய கடைநிலை மனிதர்கள் ஜடவாழ்வு என்னும் கடல் பல்வேறு அசுர இனங்களுக்குள். ஏன்னா இந்த ஜட உலகத்திலேருந்து மீண்டு வரணும்னாலே நமக்கு பக்தி வேணும். இவங்க பக்தியும் பண்ணாம சத்துவகுணத்துல இல்லாம என்ன பண்ணிடுவாங்க இவங்க? அதுவும் வந்துட்டு ரஜகுணம் தமகுணத்தை கையில எடுத்துட்டு அதுக்கேத்த செயல்களை செய்யறாங்க இல்லைங்களா? அப்ப அதனால இவங்களுக்கு மறுபடியும் என்ன ஆயிடுது? அசுர இயல்புகள்லயே அவங்க நிரந்தரமா அவங்க இருக்கிற மாதிரி ஆயிடுது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 16.20 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी. श्रीविद्या माताजी हरे कृष्ण. हरे कृष्णा माताजी. हरे कृष्ण माताजी. आसूरीं योनिम् आपन्ना मूढा जन्मनि जन्मनि माम् अप्रापैव कौन्तेय ततो यान्त यत्यां गतिम्. குந்தியின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க
வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அசுரத்தனமான வாழ்வினங்கள் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் மறுபடியும் அசுர இயல்புகள்ல அவங்க பிறவி எடுக்கிறாங்கன்றத பாக்குறோம் இல்லைங்களா. என்றுமே என்ன அடைய முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆத்மா எங்க அடையணும், யார் அடையணும், அல்டிமேட் கோல் என்ன, எல்லாருக்கும் நிரந்தர இருப்பிடம் யாரு, பகவான் இல்லைங்களா. அடைய வேண்டிய இலக்கு பகவான். ஆனா ஆத்மா என்ன பண்ண முடியாது, அசுர இயல்புல இருக்கும்போது பகவானை அடைய முடியாது அப்படின்றத இங்க சொல்லிட்டாங்க. அப்ப யாரு பகவானை அடைய முடியாது, யாரெல்லாம் சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணலையோ அவங்களும் அசுர இயல்புகள்ல இருப்பாங்க, அவங்களாம் பகவானை அடைய முடியாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் வந்துட்டு ஒரு இருக்கல மிகப்பெரிய ஒரு தோல்வி அப்படின்றது. இந்த ஜட உலகத்துல தோல்வி, கஷ்டம், அடைய முடியல அதெல்லாம் இல்லை. பகவானை அடைய முடியாது, அதற்கு தடையா இருக்கிறது ரஜோகுணம், தமகுணம் இல்லைங்களா. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆயிடுது, நம்ம பகவானை அடைய முடியாதுன்னா அதான் இருக்கலே மிகப்பெரிய கஷ்டம் ஆத்மாவுக்கு. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 16.21 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரத்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. த்ரிவிதம் நரகஷேதம் வாத்ரம் நாசனம் ஆத்மன காமக்ரோதஸ் ததா லோபஸ் தஸ்மாத் ஏதத் ரயம் யதேத். காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் மூன்று கதவுகளாகும். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. இப்ப வந்துட்டு 3 விஷயங்கள், 3 வாயில்கள், வே சரிங்களா, நரகத்துக்கு போற வழிகள் அப்படின்னு நம்ம பாக்குறோம். என்ன அப்படின்னா ஆசைகள், கோபம், பேராசை அப்படின்றது. இப்ப எங்கேயாவது வந்துட்டு ஆபத்து இருக்கு அப்படின்னா ரோட்ல நம்மளுக்கு என்ன போட்டிருப்பாங்க, டேக் டைவர்ஷன் அப்படின்னு போட்டிருப்பாங்க இல்லைங்களா. நம்ம மீறி அந்த பக்கம் போவோமா, போக மாட்டோம் இல்லைங்களா. அந்த பக்கத்தை நம்ம அவாய்ட் பண்ணிடுவோம், அந்த பக்கம் போக வேணாம் ஆபத்துன்னு போட்டிருக்கு, வேற பக்கம் நல்ல சேஃபான சைடா போவோம். வாழ்க்கையில அப்படிதான் நம்ம நிறைய யோசிப்போம் இல்லைங்களா. அந்த பகவான் இங்க என்ன சொல்லிட்டாங்க, ஆசைகள், கோபம், பேராசை இதெல்லாம் எங்க நம்மளை கொண்டு போய் விடும், இந்த வழியில போனோம்னா நரகத்துக்கு கொண்டு போய் விட்டுரும் அப்படின்றத பகவானிங்க சொல்லிட்டாங்க. இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஆத்மா என்ன ஆயிடுது, இந்த பக்கம் போச்சுன்னா நரகத்துக்கு போயிட்டு அப்புறம் மறுபடியும் இந்த அசுர இயல்புகளே பிறந்து இருந்துகிட்டே இருப்பாங்க இல்லைங்களா. அதனால வந்துட்டு இது அழிவு பாதையில் நடத்துவதால் ஆத்ம பகவானை அடைய முடியாம சிரமப்பட்டுட்டு இருக்கும். அதுதான் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் யாரு நல்லபடியா தர்மத்தை ஃபாலோ பண்றாங்களோ, நம்ம வேதத்தை நல்லபடியா ஃபாலோ பண்றாங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த 3 பாதைகளையும் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. டேக் டைவர்ஷன், நல்ல பாதை, பக்தி, பகவான், அப்படி அவங்க தன்னோட வாழ்க்கையை வாழ்ந்து பகவானை அடைவாங்க, சத்துவகுணத்தை கையில எடுத்துப்பாங்க, பக்தி பண்ணுவாங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 16.22 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேவசேனா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ். கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. சாரி மாதாஜி. ஏதைர்விமுக்த கௌந்தேய தமோத்வாரைஸ்திரிபிர்நரஹ ஆஸ்ரத்யாத்மன ஸ்ரேயஸ் ததோ யாதி பராம் கதிம். குந்தியின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன் தன்னுணர்வுக்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்போ இந்த 3 கதவுகள், காமம், அப்புறம் வந்துட்டு ஆசை, அதுக்கப்புறம் வந்துட்டு கோபம், அதுக்கப்புறம் பேராசை, இந்த 3 விஷயமும் நரகத்தின் இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன் யார் அந்த பக்கம் போகாம இருக்காங்களோ, தன்னினருக்கு அனுகூலமான செயல்களை செய்து ஆத்ம நிலைப்பாட்டுல, அதற்கு ஆத்ம நிலையில் உள்ள செயல்களை செஞ்சு என்ன பண்ணுவாங்க, அவங்க பகவானை அவங்க அடையறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். பகவானை அடைவாங்க. ஆத்ம நிலைப்பாட்டுல நம்ம செயல்கள் பண்ணி பகவானை அடையணும் அப்படின்னா அதுக்கு நம்மளுக்கு யார் தேவை, குரு தேவை இல்லைங்களா. குருவோட கைடன்ஸ்ல நம்ம என்ன பண்ணுவோம், நல்ல நல்ல செயல்கள், பக்தி மார்க்கமான செயல்களை செஞ்சு நம்ம பகவானை அடைவோம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி இருக்காங்கன்னு நினைக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அவங்க டிராவலிங்ல இருக்காங்க. அப்படிங்களா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ். ஏன்னா ஒருவேளை கவனிக்காம விட்டாங்களோ நினைச்சேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ். துர்கா மாதாஜி. 16.23 மாதாஜி. ஹரே கிருஷ்ண.
Janikraman Prabhuji, Hare Krishna. हरे कृष्णा माता जी। कृष्ण प्रभुजी। शास्त्र विधि उत्सृज्य वर्तते काम कारदः न स सिद्धिम् अवाप्नोति न सुகம் न பராம் கதிம். சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து இந்த மாதிரி சாஸ்திரத்தில் உள்ள விஷயங்கள்லாம் புறக்கணிச்சுட்டு சரிங்களா, தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன், தன்னோட இஷ்டப்படி அதர்மமான விஷயங்களையும் செய்யறவங்க என்ன பண்ணுவாங்க, என்னைக்கும் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ, அதாவது அந்த பிளிஸ்ஃபுல்னஸ் ஆத்ம நிலையில இருக்கிறது பகவானையும் அவங்க அடைய முடியாம சிரமப்படுவாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தெய்வீக அசுர இயல்புகள். அதுல வந்துட்டு நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், சாஸ்திரத்தை நம்ம அவசியம் நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்படி நம்ம பண்ணல அப்படின்னா நமக்கு என்ன ஏற்படும், நம்ம அசுர இயல்புகள்ல இருந்து நம்ம பகவானை அடைய முடியாம சிரமப்படுவோம். அப்ப சாஸ்திரம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில பகவத்கீதை பாகவதம் நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே நம்மளுக்கு மார்க்கம் என்ன, வழி என்ன அப்படின்னு தெரிஞ்சிடும். குருவின் மூலியமா நம்ம பகவானை அடைய முடியும். பரம இலக்கை, ஆத்மாவோட பரம இலக்கு பகவான் இல்லையா, பகவான் நம்மளால அடைய முடியும்ன்றத பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 16.24 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி இந்த ஸ்லோகம் நான் வாசிக்கிறேன். அவசியம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே கார்யாகார்யவிதஸ்திதௌ ஞாத்வா சாஸ்திரவிதானோக்தம் கர்ம கர்த்துமிஹார்ஹசி. எது கடமை என்றும் எது கடமையல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகைய சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நமக்கு எது கடமை எது கடமை அல்ல. இப்ப நம்ம பகவத்கீதை தெரிஞ்சுக்கிறோம், நமக்கு தெரியுது அக்கர்மா செய்யணும், சத்துவகுணத்துல இருக்கணும், பகவான் யாரு, பகவானுக்கு பக்தி பண்ணணும். இந்த ஒரு கோட்பாடு நமக்கு தெரிஞ்சிருச்சு இல்லைங்களா. அதுக்கப்புறம் அதுல நம்ம எப்படி எப்படிலாம் நம்ம நிலைப்படுத்திக்கணும்ன்றதை பகவான் நமக்கு உணர்த்துறாங்க பகவத்கீதை தெரிஞ்சுக்கும் போதே. இன்னும் பாகவதம் நம்ம படிச்சோம்னா எப்படி நம்ம இந்த விஷயங்களை பகவான் என்னென்ன உபதேசங்கள் கொடுத்தாங்களோ அதெல்லாம் நம்ம எப்படி நம்ம வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்றது நம்மளுக்கு நல்லபடியா ஒரு, ஏன்னா ஒரு டிவோட்டிஸோட கைடன்ஸ், அந்த அசோசியேஷன் பாகவதம்ன்றதே அசோசியேஷன் வித் டிவோட்டிஸ், பியூர் டிவோட்டிஸ். அப்ப அவங்கள நம்ம அம்பரீஷ் மகாராஜர், பிரகலாத் மகாராஜ் மேம்போக்கா பாக்குறது இல்ல, அவங்களோட ஒவ்வொரு இன்ஃபர்மேஷன்ஸ், அதுக்கப்புறம் அவங்களோட ப்ரேயர்ஸ், இதெல்லாம் நம்ம அந்த மூடோட கவனிக்கும் போது சரிங்களா. இப்ப பகவத்கீதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம், அர்ஜுனர் பக்கத்துல இருந்து நம்ம என்ன பண்றோம், நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம முயற்சி பண்றோம் இல்லைங்களா. அந்த மாதிரி நம்ம நல்லபடியா பகவத்கீதை பாகவதம் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்மளுக்கு என்ன ஆகும், சாஸ்திரத்தை தெரிஞ்சுக்கும் போது, ஏன்னா இது ரெண்டுமே வேதத்தின் சாராம்சம் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அப்ப நம்ம அதெல்லாம் நல்லபடியா தெரிஞ்சுக்கும் போது நம்மளுக்கு என்ன ஏற்படும், ஒரு புரிதல், எது கடமை எது கடமை அல்ல அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும் இல்லைங்களா. அப்ப அந்த வகையில நம்ம என்ன பண்ண முடியும், படிப்படியா ஏற்றம் பெற்று இத்தகைய சட்டத்திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோமோ சாஸ்திரத்துல அதன்படி நம்மளோட செயல்களும் இருந்து அப்படி இருந்தோம்னா நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம பகவானை அடைய முடியும். தெய்வீக இயல்பில் நம்மளால இருக்க முடியும், பகவானை அடைய முடியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண துர்கா மாதாஜி. பலஸ்ருதி வாசிச்சிடலாங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஓம் தத்சத் இதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே தெய்வசூர சம்பத்தி வாஹயோகோ நாம ஷோடசோத்யாயः. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது பத்மபுராணம் வாசிச்சிடலாங்களா மாதாஜி? இப்போ ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஜெய் ஸ்ரீ மாதாஜி. பிரணாம். பத்மபுராணத்தில் அளிக்கப்பட்ட ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. பத்மபுராணத்தில் அளிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதையின் 16வது அத்தியாய பாராயண பலன்கள். அனைத்து ஜீவராசிகளும் வசமாக. சௌராஷ்டிரத்தை ஆளும் கட்கவர்மன் என்னும் அரசனின் அரிமர்த்தனன் என்னும் யானை மதம் பிடித்து தெருவில் ஓடி அனைவரையும் துரத்த ஆரம்பித்தது. யானைக்கு பயந்து அந்த தெருவில் உள்ள அனைவரும் ஓடி ஒளிந்து கொண்டனர். அப்பொழுது ஒரு பாமரன் பயமில்லாமல் யானைக்கு எதிர் சென்றான். அவனை கண்டதும் யானை அமைதியுற்றது. இது எப்படி நடந்தது என்று அனைவரும் அந்த பாமரனை கேட்க, நான் அனுதினமும் கீதையின் 16வது அத்தியாயத்தை பாராயணம் செய்வதாய் கூறியதோடு இந்த அத்தியாயத்தை பாராயணம் செய்தால் அனைத்து ஜீவராசிகளும் வசமாகும் என்றான். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. இந்த ஒரு ஸ்லைடு பார்த்துடலாம். இதுல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஒரு மெட்டீரியல் லைஃப்ல உள்ள ஒரு மனிதனோட வாழ்க்கை. அப்ப நம்ம அதுல இருந்து எப்படி வெளியில வரணும் அப்படின்றதுதான். சரிங்களா? இங்க பார்த்தா ஒரு மனிதன் இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு மரக்கிளையில அவங்க தொங்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? அந்த மரக்கிளைய வந்துட்டு ஒரு வெள்ளை எலி, கருப்பு எலி கடிச்சுக்கிட்டே வருது. அப்புறம் இங்க ஒரு யானை வந்து என்ன பண்ணுது, அந்த மரத்தை வேரோட அசைக்க பாக்குது. மேல தேன்கூடு இருக்கு, தேனீகளும் இருக்கு. அந்த தேன்கூட்டுல இருந்து தேன்கள் வந்து துளி துளியா சிந்திக்கிட்டே இருக்கு. கீழே வந்து விஷம்லாம் நிறைஞ்ச பாம்புகள், விஷமுள்ள பாம்புகள் அதெல்லாம் உள்ள ஒரு குளம் இருக்கு. சரிங்களா? இப்ப இங்க யார் இருக்கா, நம்மளோட பகவான் இருக்காங்க, கையை கொடுக்குறாங்க. சரிங்களா? இப்ப என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மனிதன் அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த ஜட உலகத்துல இப்ப இருக்கிறோம் இல்லைங்களா, அந்த ஒரு நிலைப்பாடு தான் இந்த மனிதனோட நிலைப்பாடு. என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த மேல உள்ள தேன் துளிகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சுவைக்கிறதுலயே அவங்களோட ஃபோக்கஸ் ஃபுல்லா இருக்கு. அர்ஜுனனுக்கு குருவியோட கண்ணு மட்டும் தெரிஞ்ச மாதிரி இவங்களுக்கு என்ன தெரியுது, அந்த தேன் துளிகளை எப்படியாவது சுவைச்சிடணும் அப்படின்னு. அந்த தேன் துளிகள் நிறைய இருக்கும் இல்லையா, அது மாதிரிதான் எண்ணற்ற ஆசைகள் நமக்கு இந்த ஜட உலகத்துல இருக்கும். அது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுவோம், எப்படியாவது அதை அடைஞ்சிடணும் அப்படின்னு நம்மளோட ஃபோக்கஸ் ஃபுல்லா அதுல இருக்கும். அப்ப சில தேன் துளிகள் இந்த மனிதனோட வாய்க்குள்ளார போகுது, சில தேன் துளிகள் இந்த மனிதனோட வாய்க்குள்ளார விழறதில்லை. அது மாதிரி நம்மளோட சில ஆசைகள் நிறைவேறும், சில ஆசைகள் நிறைவேறாது. இது இப்படி நடந்துட்டு இருக்கும்போது, ஃபோக்கஸ்டா இந்த ஜட உலக சென்ஸ் கிராட்டிபிகேஷன்ல இருக்கும்போது என்ன ஆகுது, நம்மளுக்கு இந்த தேனீகள்லாம் என்ன பண்ணும், கடிக்க ஆரம்பிக்கும் இல்லைங்களா, தேன் கொட்டுக்கிட்டு போனாலே. அது மாதிரி நம்மளுக்கு இந்த பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய், அதுக்கப்புறம் அதிபூத்த, அதி தெய்வா, அதி ஆத்மா, இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் நம்மள வந்துட்டு தாக்குது. ஆனா அந்த கஷ்டங்களையும் பொறுத்துக்கிட்டு என்ன பண்றோம், இந்த தேன் துளிகளையே நம்ம சுவைக்கிறதுல மும்முரமா இருக்கும். இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபடுறதுல மும்முரமா இருக்கும். இப்ப இன்னொன்னு சைட் பை சைடு என்ன நடக்குது அப்படின்னா, இந்த வெள்ளை எலியும் கருப்பு எலியும் இந்த மரக்கிளையை அரிச்சுக்கிட்டே வருது. வெள்ளை எலி 4, கருப்பு எலி வந்துட்டு நைட்டு. சரிங்களா? டே நைட்டு. இது ரெண்டும் இந்த மரக்கிளையை அரிக்கிற மாதிரி நம்ம என்ன பண்றோம், ஒவ்வொரு நாளும் மரணத்தை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். ஒரு டே ஒரு நைட்டு முடியுதுன்னா நம்ம வாழ்க்கையில ஒரு நாள் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தமாகுது இல்லைங்களா? அந்த மாதிரி மரணத்தை நோக்கி போறோம். என்னைக்கா இருந்தாலும் இந்த கிளை உடஞ்சு என்ன ஆயிடும், இந்த சம்சார சாகரம் அதுல வந்து மறுபடியும் விழும் இல்லைங்களா, அதாவது நம்ம இந்த மனிதன் வந்து விழுவாங்க அப்படின்றதுதான். அதே மாதிரி இந்த கர்மா அப்படின்றத இந்த யானை. சரிங்களா? யானை வந்து கர்மா, நம்ம செஞ்ச கர்ம பலன்கள் அது நம்ம என்ன பண்ணும், வேரோட அசைக்க பார்க்கும், நம்மள வந்து டிஸ்டர்ப் பண்ணும். சரிங்களா? இந்த மாதிரி நம்மளோட இந்த ஜட உலக வாழ்க்கை இருக்கு. ஆனா நம்ம என்ன சொல்றோம், இதுதான் சந்தோஷமா இருக்கிறோம், நம்மளுக்கு இங்க என்ன குறை அப்படின்ற மாதிரி கேட்பாங்க இல்லைங்களா? நான் நல்லாதான் இருக்கேன், சந்தோஷமா தான் இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனா இவ்வளவு விஷயங்களும் என்ன ஆயிட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்கு. இப்போ பகவான் என்ன சொல்றாங்க, நம்ம கிட்ட சொல்றாங்க, நீ உனக்கு இந்த கஷ்டம் உனக்கு வேண்டாம், இந்த தேன் துளி கூட நிரந்தரமான சந்தோஷம் கிடையாது, நீ என்கிட்ட வா அப்படின்னு வந்து சொல்றாங்க பகவான். சரிங்களா? அப்ப கை கொடுக்குறாங்க, பக்தி பண்ணி என்கிட்ட வா அப்படின்னு சொல்லி. அந்த கை தான் என்னது, நம்மளுக்கு கொடுக்குற இது அனுகிரகம் என்ன, பரம்பரை மூலியமா சாஸ்திரத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம கையை நம்ம என்ன பண்றோம், பகவான் கிட்ட ஒப்படைக்கிறோம். அப்ப பகவான் நம்ம சரணாகதி பண்ணும்போது என்ன பண்றோம், பரம்பரை மூலியமா சாஸ்திரத்தின் முறைப்படி வாழ்க்கையை வாழ்ந்து சரணாகதி அடையும் போது பகவான் நம்ம என்ன பண்றாங்க, அவங்க கிட்ட அழைச்சிக்கிறாங்க அப்படின்னு பாக்குறோம். அப்ப நமக்கு இந்த இவ்வளவு கஷ்டங்களும் நமக்கு ஏற்படாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ ஒரு நல்ல ஒரு ரியலைசேஷன்ல உள்ளவங்க நல்லபடியா பரம்பரையோட கனெக்ட் ஆகி நாலேஜை நல்லபடியா கெயின் பண்ணி சாஸ்திரம் விதிப்படி வாழ்க்கையை வாழ்ந்து பகவானை அடையிறோம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண. ஜெயஸ்ரீ மாதாஜி, தாமோதர் அஷ்டகம் ரிசைட் பண்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. நமாமீஸ்வரம் சச்சிதானந்தரூபம் லசத்குண்டலம் கோகுலே பிராஜமானம் யசோதாபியோ லோகலாதவமானம் பராம்ருஷ்டமத்யந்ததோ திருதகோப்யாம். நமாமீஸ்வரம் சச்சிதானந்தரூபம் லசத்குண்டலம் கோகுலே பிராஜமானம் யசோதாபியோ லோகலாதவமானம் பராம்ருஷ்டமத்யந்ததோ திருதகோப்யாம். ருதந்திரம் முகுநேத்ரயுக்மம் ரஜந்தம் கராம்போஜயுக்மேன சாந்தகநேத்ரம் முகுஸ்வாசகம் பத்ரிரேகாகதண்டம் சிதக்ரைவம் தாமோதரம் பக்திபத்தம்.
मुकुस्वसकम्भत्रिरेखाकखण्डम् चिदत्रैवं दामोदरं भक्तिपदम् इति दृक्ष्टलीलाभिरानन्दकुण्डे स्वघोषं निबन्धन्तम् अख्याभयन्तम् तदीयेषितज्ञेषु भक्तैर्चिदत्वम् पुनः प्रेमतस्तं सदा वृत्तिवन्दे तदीयेषितज्ञेषु भक्तैर्चिदत्वम् पुनः प्रेमतस्तं सदा वृत्तिवन्दे परं देवमोक्षं न मोक्षावधिं वा न चान्यं वृणेकं वरेशतबीगम् इदं देवभूनाद गोपालबालम् सदा मे मनस्या वीरसां किमन्ये इदं देवभूनाद गोपालबालम् सदा मे मनस्या वीरसां किमन्ये इदं ते मुखाम्बोधम् अत्यन्तनीलैर्वृतं कुन्दलैस्निग्धरत्नैश्च गोप्या मुकुशं विदं बिम्बरक्ताधरं मे मनस्या विरास्ताम् अलं लक्षलाभै मुकुशं विदं बिम्बरक्ताधरं मे मनस्या विरास्ताम् अलं लक्षलाभै नमो देव दामोदर आनंद विष्णु प्रसीद प्रबोधक जलाप्तिमग्नम् कृपा दृष्टि वृष्ट्यादि दीनं दत्तानो गृहाणीश मामज्ञं यति अक्षिदृक्षय कृपा दृष्टि वृष्ट्यादि दीनं दत्तानो गृहाणीश मामज्ञं यति अक्षिदृक्षय कुबेरात्मजौ भक्तमुख्यैव यत्पत् त्वया मोषितौ भक्तिपदौ कृतौ च तदा प्रेम भक्तिं स्वकामी प्रयच्छ न मोक्षेद्रकोमि श्रीदामोदरेक तदा प्रेम भक्तिं स्वकामी प्रयच्छ न मोक्षेद्रकोमि श्रीदामोदरेक नमस्ते सुदाम्ने स्फुरतीप्तिदाम्ने त्वदीयोदरय्याद विश्वस्य दाम्ने नमो राधिकायै त्वदीयप्रियायै नमो नन्दलीलाय देवाय तुभ्यम् नमो राधिकायै त्वदीयप्रियायै नमो नन्दलीलाय देवाय तुभ्यम् नमामीश्वरं सच्चिदानन्दरूपम् लसत्कुण्डलं गोकुले भ्राजमानम् यशोदाभियो लोकलादवमानम् परामृष्टमत्यन्ददो धृतगोप्या यशोदाभियो लोकलादवमानम् परामृष्टमत्यन्ददो धृतगोप्या हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। श्रील प्रभुपाद की जय। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी, प्रणाम माता